We complete the prayers. Yeah. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் மாத்திரம் பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் ஜெய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பாகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा எல்லாருக்கும். ஓகே ஓகே. சுதா ஜெயக்குமார் மாதாஜி புதுசா ஜாயின் பண்ணிருக்காங்க. சுதா ஜெயக்குமார் மாதாஜி யாருன்னு தெரியாது எனக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க கேக்குறது மட்டும்தாங்க மாதாஜி. மெயினா பேசுறத கேட்கணும், நேரம் இருக்கிறப்ப கேட்டுக்கிறது மாதாஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்தி 5. भवे अस्मिन् क्लिश्यमानानाम् आविद्या कामकर्मभिः श्रवण स्मरणात् हानि करिष्यानिति केचन. எஸ் டிரான்ஸ்லேஷன் பர்பட் யாராவது வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேன். மொழிபெயர்ப்பு. பௌதிக துன்பங்களினால் துன்புறும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் கேட்டல், நினைவில் கொள்ளுதல் மற்றும் வழிபடுதல் முதலான பக்தி தொண்டு முறைகளை பின்பற்றி முக்தியடைய வேண்டும் என்பதற்காக, அம்முறைகளை புதுப்பிப்பதற்காகவே நீங்கள் தோன்றினீர்கள் என்று மற்றும் சிலர் கூறுகின்றனர். பொருளுரை. தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவே யுகந்தோறும் தாம் தோன்றுவதாக பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். தர்மம் பரமபுருஷரால் ஏற்படுத்தப்பட்டதாகும். புதிய தர்மத்தை யாராலும் உற்பத்தி செய்ய முடியாது. ஆனால் பேராசைக்காரர்களுக்கு இது வழக்கமாகிவிட்டது. பகவானை பரம அதிகாரியாக ஏற்று மனப்பூர்வமான அன்புடன் அவருக்கு தொண்டு புரிய வேண்டும். அதுவே தர்மத்தின் உண்மையான வழிமுறையாகும். ஜீவராசி ஒருவன் தொண்டு செய்வதற்கென்றே படைக்கப்பட்டு இருக்கின்றான் என்பதால் அவனால் அதை செய்யாதிருக்க முடியாது. அது அவனுடைய உண்மையான ஆதார நிலையாகும். பகவானுக்கு தொண்டு செய்வதுதான் ஜீவராசியின் ஒரே கடமையாகும். பகவான் உயர்ந்தவர், ஜீவராசிகள் அவருக்கு கீழ்ப்பட்டவர்கள். எனவே ஜீவனின் ஒரே கடமை அவருக்கு தொண்டு புரிவதாகும். துரதிர்ஷ்டவசமாக மாயைக்கு உட்பட்ட ஜீவராசிகள் தவறாக புரிந்து கொண்டதனால்தான்
பௌதிக ஆசையின் காரணத்தால் புலன்களின் தொண்டர்களாக ஆகியுள்ளனர். இந்த ஆசை அவித்யா அல்லது அறியாமை என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய ஆசையினால் ஜீவராசி பௌதீக இன்பத்தை அனுபவிப்பதற்காக வெவ்வேறு திட்டங்களை தீட்டுகிறான். இந்த ஜட இன்பம் நெறி தவறிய உடலுறவு வாழ்வை மையமாக கொண்டுள்ளது. எனவே அவன் பகவானுடைய மேற்பார்வையின் கீழ் வெவ்வேறு கிரகங்களில் உள்ள வெவ்வேறு உடல்களுக்குள் கூடுவிட்டு கூடுபாய்வதன் மூலமாக பிறவி சக்கரத்தில் சிக்கிக்கொள்கிறான். எனவே ஒருவன் அறியாமையின் எல்லையை கடந்து சென்றால் அவன் அல்லது அவனது பௌதிக வாழ்வின் மூவகை துன்பங்களிலிருந்து விடுபட முடியாது. இதுவே இயற்கையின் சட்டமாகும். ஆயினும் பகவான் துன்புறும் ஜீவராசிகள் எதிர்பார்ப்பதை விட அவர்களிடம் அதிக கருணை கொண்டுள்ளார். எனவே அவரது அசாதாரணமான கருணையினால் அவர் அவர்கள் முன் தோன்றி கேட்டல், பாடுதல், நினைவில் கொள்ளுதல், தொண்டு செய்தல், பிரார்த்தனை செய்தல், ஒத்துழைத்தல் மற்றும் அவரை சரணடைதல் முதலான பக்தி தொண்டின் கொள்கைகளை புதுப்பிக்கிறார். மேலும் குறிப்பிட்ட கொள்கைகள் அனைத்தையுமோ அல்லது அவற்றில் ஏதேனும் ஒன்றையோ பின்பற்றினால் அது ஒரு பந்தப்பட்ட ஆத்மா அறியாமையின் சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு உதவும். இவ்வாறாக பகிரங்க சக்தியின் எல்லைக்கு மாயைக்கு உட்பட்டுள்ள ஜீவராசி தன்னால் உண்டாக்கப்பட்டுள்ள எல்லா பௌதிக துன்பங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறான். இக்குறிப்பிட்ட வகையைச் சேர்ந்த கருணையானது பகவானால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உருவில் ஜீவராசிகளுக்கு வழங்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மாதிரி ஒரு கருணை எந்த சம்பிரதாயத்திலுமே கிடையாது. இன்னைக்கு காலையில என்என்டி பிரபுஜி கிளாஸ்லயுமே இதுதான் he was actually discussing. 4 சம்பிரதாயங்கள் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட சம்பிரதாயங்கள், ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம் இல்லையா, அதுக்கப்புறம் குமார சம்பிரதாயம், நம்ம பிரம்ம கௌடி வைஷ்ணவ சம்பிரதாயம். இதுல நீங்க ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் எடுத்துட்டீங்கன்னா நிறைய ஆச்சார அனுஷ்டானங்கள், ரிச்சுவல்ஸ் தான் உங்களுக்கு நிறையவே இருக்கும். அங்கே நம்ம இந்த 5 வகையான ரிலேஷன்ஷிப் இல்லையா, உறவு முறைகள், சாக்கியம், தாஷ்யம் இல்லையா. ஸோ இந்த 5 வாத்சல்யம், மாதுரியம் இதெல்லாம் அங்க கிடையாது. சாந்த ரசம், இந்த 5 ரசங்கள்ல நம்ம எந்த சம்பிரதாயத்திலுமே நம்ம பார்க்க முடியாது. ஆனா இந்த சம்பிரதாயத்துல தான் அதை நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஏன் மத்வாச்சாரியாருடைய வியாக்கியானங்கள் இதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது இந்த ரிலேஷன்ஷிப், நித்தியமான உறவு, ராதா கிருஷ்ணா, ராதா கிருஷ்ணரை பற்றி நீங்க எந்த சம்பிரதாயத்திலுமே உயர்வா படிக்கவே முடியாது இல்லையா. ஆனா இந்த இடத்துல நாம அந்த ரசங்கள் வழியாக, ராச நடனத்தின் வழியாக இல்லையா, அதெல்லாம் நம்ம கேட்டு புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வரோம். வேற எந்த சம்பிரதாயத்துல இந்த 5 ரசங்களை பற்றி எடுத்துரைக்கிறதே கிடையாது. ஸோ அதனால என்ன நமக்கு நன்மை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம எடுத்துட்டு வரோம் இல்லையா. ஏன் அந்த ரசங்கள் இல்லாம நம்ம வெறுமனே பக்தி பண்ணா பகவானிடத்துல பக்தி வராதா அப்படின்னு நம்ம ஒரு கொஸ்டின் வைக்கலாம். உண்மையிலே நான் அந்த பிற 3 சம்பிரதாயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே, அதாவது செயல்முறை எல்லாமே நன்மைக்கானதுதான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பாண்டிங், அதாவது பார்த்தீங்கன்னா இறைவனிடத்துல நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் ரசங்கள் மூலியமா தான் ரொம்பவுமே நம்ம யுக்த வைராக்கியமா எடுத்துட்டு போகும். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா நாம பூஜை புனஸ்காரங்கள் இதுல மட்டும்தான் ஒன்று இருப்போமே தவிர, அந்த இன்டென்ஸா நம்ம பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாதிரி மனசு பூர்த்தியா நம்ம செய்யக்கூடியது அன்பு இந்த ரசங்கள் வழியா தான் நம்மளால செய்ய முடியும் இல்லையா. சாக்கிய ரசம் ஒரு பௌதிக தளத்திலே எடுத்துக்கோங்க, மனைவி, கணவன் மனைவி, அடுத்து பெற்றோர்கள் பிள்ளைகள், அடுத்து நண்பர்கள் இல்லையா, அடுத்து நம்ம கிட்ட தொழில் பண்ணக்கூடிய, அதாவது வேலை செய்யக்கூடிய வேலைக்காரன் இல்லையா. இப்படி எல்லாமே எந்த நியூட்ரலுமே, அதாவது நியூட்ரலா இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப், இதெல்லாமே நம்ம பௌதிக தளத்துல பார்க்கும் பொழுது இதுல நம்ம அதிகமா காதலன் காதலி இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப ஸ்ட்ராங். அதுக்கு அடுத்து நம்ம சாக்கிய ரசத்துக்கு கொடுப்பாங்க இல்லையா, இல்லைன்னா வாத்சல்ய ரசத்துக்கு போகும். சாக்கிய ரசம் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட், நண்பனுக்காக, அம்மா சொன்னா கூட கேட்க மாட்டாங்க, ஆனா நண்பனுக்காக விட்டு கொடுக்கணும். அது ஆதி காலத்துல கூட நீங்க கர்ணனை எடுத்துக்கோங்க இல்லையா. அவன் செஞ்சோற்று கடனுக்காக அதர்மமான ஒரு வழியில போய் அவன் துரியோதனனுக்கு அதர்மம் புரிப்பவன், அவனுக்கான சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன் கடைசி வரைக்கும். ஏன்னா அங்கே நண்பனுக்குன்னு கொடுத்த அந்த வாக்கு, அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அவன் ஹையர் வேல்யூ கொடுத்தான் இல்லையா.
ஸோ இது உண்டு, இந்த காலகட்டத்திலையுமே வந்து உண்டு. அதே மாதிரிதான் நம்ம வந்து ஆன்மீக தளத்திலுமே இறைவனோட நாம் எந்த மாதிரியான உறவுமுறை வைத்திருக்கோம் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமானது. ஸோ இந்த சம்பிரதாயத்துல மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஒரு நிலையை வந்து ஏற்படுத்திக்கணும். அந்த ராவணுகா பக்தி, பாவ பக்தி, பிரேம பக்தி இதெல்லாமே நம்ம சம்பிரதாயத்துல தான் பார்க்க முடியும். பிற சம்பிரதாயங்கள் எல்லாமே வந்து ஒரு ப்ரொசீஜர், அந்த ஒரு நிலையில தான் செயல்படுவாங்க. ஓகே. ஸோ மேலும் இங்கே பார்க்கும் பொழுது yet others say you appeared for sake of regenerating the devotional service of hearing, remembering, worshipping. அதாவது இப்போ குந்தி தாயார் சொல்றாங்க, நீங்க எதுக்காக இந்த இடத்துல அவதரிக்கிறீங்கன்னாக்கா ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா? பகவானுடைய புகழாரங்களை பாடினால் பகவானுமே வந்து ஆனந்தம் கொள்கிறார் இல்லையா? புகழாரங்கள் அப்படின்னா அவருக்கு புகழ்ச்சி விருப்பமா அப்படின்ட்டு கிடையாது. நாம அந்த புகழ் ஆரங்களை பாடும் பொழுது நாம தூய்மை அடைகின்றோம் இல்லையா? நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாமே தூய்மை அடைகின்றது. அப்போ நம்ம சீக்கிரமா அவருடைய வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கிறோம். அதை கண்டு பகவான் ஆனந்தம் கொள்கிறார். ஸோ எல்லாருமே தவறா நினைச்சுக்கிறான், பகவான் வந்து ஆனந்தம் கொள்கிறார் நாம் அவரை துதித்து பாடும் பொழுது, அவரை வந்து அன்பு கொண்டு பாடும் பொழுது, அவருடைய புகழாரங்களை சொல்லும் பொழுது பகவான் ஆனந்தம் கொள்கிறார் மட்டும்தான் நம்ம படிக்கிறோம். ஆனா அதனுடைய உண்மையான தாற்பயம் என்னன்னாக்கா, அந்த புகழாரங்கள் பாடுறதுமே வந்து அதாவது மனதளவுல நம்ம வந்து செயல்படும் பொழுது நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாமே கலைந்து இல்லையா? அப்போ நாம் ஆத்ம சுத்தி பெறுகின்றோம். ஆத்ம சுத்தி பெறும்போது என்ன ஆகிறது, நாம் இறைவனிடத்துல வந்து செல்வதற்கான மார்க்கம் வந்து உறுதியாகின்றது. அதை கண்டு வந்து நாம வந்து பகவானத்துல வருவோம். இப்போ ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை அதாவது வெளியில போயிட்டு வந்த பிள்ளை வீட்டுக்கு திரும்பினா தாய் என்ன பண்ணுவா, ரொம்பவுமே ஆனந்தம் கொள்வா இல்லையா? அது போலதான் பகவான் தாயும் ஆனவர், தந்தையும் ஆனவர் இல்லையா? சோ நாம எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். சோ நாம மீண்டும் அவருடைய இடத்துக்கு நாம திரும்பி வைகுண்ட கோலோகத்திற்கு சென்றால் அவர்தான் நம்மை காட்டிலுமே ஆனந்தம் கொள்வார். ஏன்னா நாம் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்குமே நாம சங்கடங்கள்ல உழண்டு கொண்டு இருக்க வேண்டியதுதான் இல்லையா? அட்லீஸ்ட் இந்த உடலையாவது நம்ம கடைசி உடலாக கருதி நாம இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கின பிறகு இறைவனுடைய திருவடிகளை சேர்வதற்கான மார்க்கத்தை பெறுவக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபடுகின்றோம். அதனால பகவான் வந்து ஆனந்தம் கொள்கிறார். ஸோ தெர் ஆர் லாட் ஆஃப் ரீசன்ஸ். இட் இஸ் நாட் பகவானுக்கு நம்ம கிட்ட எதுவுமே தேவை கிடையாது. நத்திங் இஸ் ரிக்வயரிங். அவர்கிட்ட எல்லாமே அவருடையதுதான். அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கு நம்ம கிட்ட என்ன இருக்கு, என்ன தேவை இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஒன்லி அன்பு பரிமாற்றங்களை தான் கேட்கிறார். ஆனா அந்த அன்பு பரிமாற்றங்களை நம்ம பக்குவம் அடைந்தாதான் நம்ம அந்த அன்பு பரிமாற்றங்களே செய்ய முடியும். அப்ப நாம தூய்மை அடைந்தால் இறைவனிடத்துல கடைசியில செல்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. மீண்டும் இங்க வந்து நாம சங்கடப்படாத ஒரு மார்க்கத்தை நாம தேர்ந்தெடுத்துக்கிறோம். அதை கண்டு பகவான் ஆனந்தம் படுகிறார். சோ எதற்காக ஆனந்தம் படுகிறார் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும் தாத்பரியத்தை. பகவானுக்கு எதுவுமே தேவை கிடையாது இந்த இடத்துல, நம்ம கிட்ட இருந்தும் எதுவுமே தேவை கிடையாது. ஆனா நாம் ஆற்றக்கூடிய செயல்களுடைய பலன்களை எல்லாம் பார்த்து பார்த்து நமக்கே கொடுக்கிறார் பகவான். ஓகே. சோ அந்த பலன்களை எப்பயாவது ஒரு முறையாவது நாம மதிபத்தை சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு அதற்கான பலனை கொடுத்துடணும்னு நினைப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு டீச்சரா இருந்து நம்ம எவாலுவேஷனுக்கு போறோம் இல்லையா, மார்க் கரெக்ட் பண்றதுக்கு. இந்த செயல் நானும் செய்திருக்கேன் நான் இப்ப கிடையாது. இன்ஜினியரிங் காலேஜ்ல லெக்சரரா இருந்தப்போ பேப்பர் எவாலுவேஷன் போவேன். ஸோ பேப்பர் எவாலுவேஷன் போகும்பொழுது 35 மார்க், இன்டர்னல் வந்து 15 மார்க்கு, அப்புறம் எக்ஸ்டர்னல் வந்து 35 மார்க். அந்த 31 மார்க் எடுத்திருப்பாங்க பாருங்க. அந்த பசங்களுக்கு எங்கேயாவது பார்த்து 1 or 2 மார்க் போட்டாலாவது அவன் பாஸ் பண்ணிடுவானான்னு பார்த்து பாஸ் பண்ணி விட்டுடுவேன் நான். ஏன்னா அந்த பையன் எப்படி மறுபடியும் படிச்சு அவங்க அப்பா அம்மா காசு எல்லாமே இருக்கு இல்லையா அப்படின்னு மேபி ஒரு 20 வருஷம் இருக்கும். அப்பெல்லாம் அந்த வேல்யூவேஷனுக்கெல்லாம் போகும்பொழுது 2003, 2003-4 அந்த மாதிரி சமயத்துல காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்தப்போ இந்த வேலை எல்லாம் செய்திருக்கேன் நான் ஆக்சுவலி. ஸோ தட் மீன்ஸ் அந்த அந்த இது கருணை உள்ளம் என்பது நமக்கு கண்டிப்பாக வருது இல்லையா? ஸோ அடுத்தவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த பையனுக்கு அந்த பெனிஃபிட் தான் கொடுக்கலாமே, எதையாவது எழுதியிருக்கானான்னு பார்த்து ஒரு 1/2 மார்க் 1 மார்க் அங்கங்க போட்டு இப்படி வந்து நம்மளை வந்து பாஸ் பண்ண வைக்கிறது. இதே மாதிரிதான் பகவான் நம்மள எங்கேயாவது கொஞ்சமாவது பேரளவுக்காவது பக்தி பண்ணியிருக்கிறோமா, கொஞ்சமாவது நிழல் ஒதுங்கி இருக்கிறோமா அப்படின்னு பார்த்து பகவான் நமக்கு வந்து கொடுப்பாரு. இந்த பண்பெல்லாம் நம்மது கிடையாது, எல்லாம் இறைவனுடையதுதான்.
அந்த கருணை உள்ளம் எல்லாமே இறைவனிடத்துல இருந்து தான் வர்றது. வி ஆர் நாட், கருணை உள்ளம் நமக்கு கிடையாது. அந்த பண்புகள் எல்லாம் இறைவனிடத்துல இருந்து வர்றதுதான். ரொம்ப அழகான ஒரு இது ஆக்சுவலி இந்த இடத்துல பார்க்கும்பொழுது பகவான் தோன்றுகின்றார், யுகந்தோறும் தோன்றுகின்றார் இல்லையா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாதாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அதாவது பக்தர்களை ரட்சிக்கிறதுக்காக தான் பகவான் வந்து அவதரிக்கிறார். அதன் பிறகுதான் அதர்மத்தை அழித்து அடுத்து தர்மத்தை நிலைநிறுத்துவார். ஸோ அதுதான் பிரைம் ஃபங்க்ஷன். A living being cannot help but render service because he is constitutionally made for that purpose. இல்லையா. இங்க பார்க்கும்பொழுது ஃபேக்சுவல் வே ஆஃப் ரிலிஜன் இஸ் டு அக்செப்ட், அதாவது நிதர்சனமான ஒரு உண்மை, யதார்த்தமான ஒரு உண்மை மதத்தை பற்றி என்னென்ன. மதம் என்றால் தர்மம், தர்மம் என்றால் நமக்கென்று பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இல்லையா. ஸோ அந்த பரிந்துரைக்கப்பட்ட கடமை என்னதுனாக்கா இறைவனுக்கு தொண்டாற்றுவது தான். அதுவும் எவ்வாறு? இன் எ ஸ்பான்டேனியஸ் லவ், ராகனுகா பக்தியில செய்யணும். எடுத்த உடனே நமக்கு ராகனுகா பக்தி வராது இல்லையா. நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல படிச்சிருக்கோம் இல்லையா. முதல்ல சாதன பக்தி, அதுலயுமே வந்து முதல்ல வைதி பக்தி படிக்கிறோம் இல்லையா. அதுக்கப்புறம் தான் ராகனுகா பக்தி வர்றது. ஸோ அந்த ஸ்பான்டேனியஸ் லவ் எப்போ வரும்னா கண்டினியூஸா நம்ம சேவை பண்ண ஒரு ஈடுபாடு வரும் பொழுது இறைவன் மீது நமக்கு ஒரு ஈடுபாடு கண்டிப்பாக வரும். அதுக்குதான் நம்மளை பிராக்டிஸ் பண்ண சொல்றோம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல நாம பக்தியை பிராக்டிஸ் பண்ணும் பொழுது அது என்றைக்குமே வந்து நமக்கு சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாவம் வந்து நமக்கு நிலை பெற்றுவிடும். ஏன்னா காலையில பிஃபோர் 9 o'clock வரைக்குமே வந்து சத்துவகுணம் தான் மேலோங்கி இருக்கும் எல்லாருக்குமே. அடுத்து 9 to ஈவினிங் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா 5 மணி வரைக்கும் ரஜோகுணம், 5 மணில இருந்து நைட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தமஸ்குணம். இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய குவாலிட்டி தான் இந்த உலகத்துல. ஆனா அதெல்லாம் நாம் எப்படி கையாள்கின்றோம் என்பது மிக முக்கியம். மெஜாரிட்டி, அதாவது பெரும்பாலான தீர்மானங்கள், பெரும்பாலான நற்செயல்கள் எல்லாம், நற்காரியங்கள், இறை தொண்டெல்லாம் நாம வந்து காலை வேளையில் சத்துவகுணம் மேலோங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம் செய்யணும். அப்ப நாம அந்த செயல்ல வந்து பூர்ணத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் கம்ப்ளீட்டா. அதை விடுத்துட்டு நம்ம சந்தியா காலத்துல நாம தமசி குணத்துல இருந்து சேர்ந்தோம்னா அப்ப ஈடுபாடற்ற நிலையிலிருந்து செய்வோம். அது ஃபோக்கஸ் பண்ண முடியாது இல்லையா. அயர்வு இல்லையா, அநேக உளைச்சல்கள், இது மனசுல எவ்வளவு சஞ்சலங்கள், அன்றைய தினத்தினுடைய நிகழ்வுகள் எல்லாமே மனசுல அசை போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி பகவானுடைய திருவடிகளை எண்ணி நம்மளால வந்து பக்தி கொள்ள முடியாது. காலையில எழுந்த உடனே ஃப்ரெஷ்ஷா இருப்போம். அதனால வந்து எதையுமே எண்ணாம பக்தியை வந்து பண்றது சுலபமாக அமையப்பெறும். அது ரொம்ப முக்கியம். மேலும் he therefore becomes entangled in the chain of birth and death by migrating into different bodies on different planets under the direction of Supreme Lord. Unless therefore one is beyond the boundary of this nuisance, அதாவது இந்த பௌதீக பண்புகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில ஒருத்தர் வந்து அமைய பெறும் பொழுது தான் வந்து இந்த மும்மடங்கு துயரத்துல இருந்து அவங்களால வெளியேற முடியும். எது வரைக்கும் நாம வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில நாம் செல்லவில்லையோ, நாம் ஆட்டோமேட்டிக்லி எந்த குணாதிசயத்தோடு நாம செயல்படுகிறோமோ அதற்கான விளைவுகளை நாம வந்து சந்திக்கத்தான் வேண்டும். ஓகே. ஆனா பகவான் வந்து காரணமற்ற கருணை புரிபவர். சோ தன் முன்னாடி கஷ்டப்படக்கூடிய எந்த ஒரு ஜீவனையுமே அவர் வந்து ரட்சிக்காம இருந்தது கிடையாது இல்லையா. ஸோ அப்பியர் பிஃபோர் தெம், அதனால அவரும் வந்து அவர்கள் முன்னே தோன்றி இல்லையா. ஸோ மேலும் பக்தி பாதையினுடைய கோட்பாடுகளை எல்லாமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் அழிவுறும் பொழுது மீண்டும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தி அந்த கோட்பாடுகளை எல்லாமே வந்து கொண்டு வர்றது. ஃபார் எக்ஸாம்பிள் அஹிம்சா முறையை வந்து கொண்டு வந்தது புத்தர் இல்லையா. புத்த பகவான் வந்து அஹிம்சையை கொண்டு வந்தார். அப்போ வேத சாஸ்திரங்கள் எல்லாம் இல்லாம இடத்துக்கு போயிடுச்சு. ஏன்னா வேத சாஸ்திரங்களை உபயோகப்படுத்தி மனிதர்கள் ஆனப்பட்டவர்கள் என்ன பண்ணாங்க, அதாவது விலங்குகளை வந்து பலி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை நிறுத்துவதற்காக தான் வந்து புத்த பகவான் தோன்றினார். அவருமே இறைவனுடைய அம்சம். ஸோ மேலும் அந்த புத்திசமே இந்த பரதகண்டம் முழுவதும் பரவிய பிறகு ஒரு காலகட்டங்கள் வரும்பொழுது எங்கே வேத சாஸ்திரங்கள் எல்லாம் இல்லாத இடம் சென்று விடுமோ என்று ஆதிசங்கராச்சாரியார் தோன்றினார் இல்லையா. அவரும் அந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து மீட்டு கொண்டு வந்தார். மீண்டும் வந்து வேத சாஸ்திரங்கள் வந்து காணப்பட்டது இல்லையா. ஸோ அவருடைய உணர்தல். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம மத்வாச்சாரியார், அடுத்து வந்து ராமானுஜாச்சாரியார், இப்படி ஒவ்வொருத்தரா வந்து தோன்றி பக்தி பாதையில வந்து இந்த ஸ்ருதி ஸ்மிருதி இதெல்லாமே வந்து ரெஸ்கியூ பண்ணாங்க இல்லையா. மீண்டும் அதெல்லாமே வந்தது. ஆனா கடைசியில் நாம என்ன பண்ணிட்டோம், இந்த கலியுகத்துல வந்து ஒரு
குறைவான தரத்தை கொண்ட வாழ்க்கை இல்லையா? அந்த 4 விதமான கோட்பாடுகளை நாம பரிபாலிக்கிறது கிடையாது இல்லையா? நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இல்லையா? நோ இன்டாக்சிகேஷன் இல்லையா? ஸோ சௌஷம், தூய்மை பற்றி, உட்புறம் வெளிப்புறம் தூய்மை இல்லையா? ஏமாற்றக்கூடிய தன்மையற்ற நாணயமாக இருத்தல். அடுத்து உடல் பியூரிட்டிஸ், பினான்ஸ், அதாவது சாரி தவ வாழ்க்கை இல்லையா? தூய்மையாக நம்ம இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ஸ் அதெல்லாமே அவாய்ட் பண்ணி இருக்கிறது இல்லையா? போதைக்கு அடிமையாகாம இருக்கிறது, இது எல்லாமே நம்ம தவிர்த்துடுறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம எப்போ நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்றோமோ அந்த தருணமே நாம இந்த பக்தி பாதையில போகும்பொழுது சுலபமா நம்மளால ஏத்துக்க முடியும். ஆனால் நம்ம கிட்ட தேவையற்றது எல்லாமே வச்சுட்டு நம்ம பக்தியும் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ண முடியாது. ஓகே, ஸோ இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம சுலபமா புரிஞ்சுக்கக்கூடிய பக்தி பாதை எது? கீர்த்தனங்கள் தான் இல்லையா? ஹரே நாம ஹரே நாமைவ கேவல. வெறுமனே நம்ம ஹரிநாமத்தை சொன்னாலே போறோம். கலவுனாஸ்தி இந்த கலியுகத்துல ஏற்படக்கூடிய பெரிய அழிவிலிருந்து நம்ம ரட்சிக்கப்படுறோம் அப்படிங்கறது ரொம்ப அழகா சைதன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ ஐ திங்க் இட் இஸ் ஃப்ரம் ஒன் ஆஃப் த உபனிஷத் ஒன்லி, பட் ரெஃபரன்ஸ் சைதன்ய மகாபிரபு நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. அதனால நம்ம நாம ஜபங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் வழங்க வேண்டும். शृण्वन्ति गायन्ति गृह्णन्ति अभिनाक्षः नाशस अभिक्ष्णाशः स्मरन्ति नन्दन्ति तवेहितं जनाः तायेव पश्यन्ति अचिरेण तवाकं भाव प्रवाहो परमं पदाम्बुजम्. यस, அடுத்து யார் வாசிக்கிறீங்க? हरे कृष्ण माताजी. शृण्वन्ति गायन्ति गृह्णन्ति अभीष्ण च स्मरन्ति नन्दन्ति दवैहितं जनाः त एव पश्यन्ति असिरेण दावकं भव प्रवाहो परमं पदाम्बुजम्. மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணா, உங்களுடைய தெய்வீக செயல்களை பற்றி எப்பொழுதும் கேட்டு பாடி அதை திரும்பவும் சொல்பவர்களால் அல்லது மற்றவர்கள் அவ்வாறு செய்வதில் ஆனந்தம் அடைபவர்களால் நிச்சயமாக உங்களுடைய தாமரை பாதங்களை காண முடியும். அப்பாதங்கள் மட்டுமே தொடர்ந்த பிறவி சக்கரத்தை நிறுத்தக்கூடியவையாகும். பொருளுரை. பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை தற்போதுள்ள நம்முடைய நிபந்தனைக்கு உட்பட்ட பார்வையால் காண முடியாது. அவரை காண விரும்பும் ஒருவர் தற்போதுள்ள அவருடைய பௌதிகமான பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பூரண இறை பிரேமையை விருத்தி செய்து கொள்வதன் வாயிலாக இப்பார்வையை மாற்றிக்கொள்ள முடியும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நேரடியாக பூமியில் அவதரித்த பொழுது அவர்தான் பரமபுருஷ பகவான் என்று அனைவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ராவணன், ஹிரண்யகசிபு, கம்சன், ஜராசந்தன் மற்றும் சிசுபாலன் போன்ற பௌதிகவாதிகள் மிதமிஞ்சிய பௌதிக செல்வங்களை பெற்றிருந்தனர். ஆனால் அவர்களால் பகவானின் மதிப்பை சரியாக உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே பகவான் நம் கண்ணெதிரிலே இருந்தாலும் தேவையான பார்வை இல்லாமல் அவரை நம்மால் காண இயலாது. தேவைப்படும் இத்தகுதியானது சரியான வேறு நூல்களிலிருந்து பகவானை பற்றி கேட்பதிலிருந்து துவங்கும் பக்தி தோண்டும் முறையினால் மட்டுமே விருத்தி அடையக்கூடியதாகும். பொதுமக்களால் பொதுவாக கேட்டு படித்து திரும்பவும் கூறப்படும் பிரபலமான நூல்களில் பகவத்கீதையும் ஒன்றாகும். ஆனால் கேட்பது முதலான இத்தகைய முறையினால் பக்தி தோண்டு செய்யப்பட்ட போதிலும் அவ்வாறு செய்பவரால் பகவானை நேருக்கு நேராக காண முடிவதில்லை என்பதை நாம் அனுபவத்தில் காண்கிறோம். காரணம் என்னவெனில், முதல் நிலையான சிரவணம் மிக முக்கியமானதாகும். கேட்பது சரியான அதிகாரியிடமிருந்து கேட்கப்படுவதாக இருக்குமானால் அது மிக விரைவாக செயல்படும். மக்கள் பொதுவாக அங்கீகரிக்கப்படாதவர்களிடம் இருந்துதான் கேட்கின்றனர். அங்கீகரிக்கப்படாத இத்தகைய நபர்கள் பௌதிக கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் பக்தி தொண்டின் கொள்கைகளை அவர்கள் பின்பற்றுவதில்லை என்பதால் அவர்களிடமிருந்து கேட்பது நேரத்தை வீணாக்குவதாகும். சில சமயங்களில் அவர்கள் சொந்த நோக்கங்களுக்கும் பொருந்தும் வகையில் சாஸ்திரங்கள் திரித்து கூறப்படுகின்றன. எனவே முதலாவதாக ஒருவர் தகுதியுள்ள பேச்சாளரை தேர்ந்தெடுத்து அவரிடமிருந்து கேட்டறிய வேண்டும்.
கேட்கும் முறை பூரணமும் பக்குவமும் உள்ளதாக இருக்குமானால் மற்ற முறைகள் தானாகவே பூரணமே ஆகின்றன. பகவானுக்கு செய்யப்படும் தெய்வீக தூண்டுகள் வெவ்வேறானவை ஆகும். அவற்றில் ஒவ்வொன்றும் விரும்பிய பலனை அளிக்கக்கூடியதாகும். ஆனால் செவி சாய்க்கும் முறை பூரணமானதாக இருக்க வேண்டும். பாகவதத்திலுள்ள பகவானின் செயல்கள் பாண்டவர்களுடன் அவர் மேற்கொண்ட விவகாரங்களிலிருந்து துவங்குகின்றன. அசுரர்களுடனும் மற்றவர்களுடனும் பகவான் மேற்கொண்ட பல லீலைகளும் கூட உள்ளன. மேலும் அவரது மாதுரிய பக்தர்களான கோபியர்களுடன் துவாரகையில் அவரது மனைவிகளுடன் கூட அவர் மேற்கொண்ட தெய்வீகமான விவகாரங்கள் 10வது காண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பகவான் பரிபூர்ணமானவர் என்பதால் அவரது ஒவ்வொரு விவகாரத்தின் தெய்வீக தன்மையிலும் எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் சில சமயங்களில் தவறான முறையில் பாகவதத்தை கேட்பவர்கள் கோபியர்களோடான பகவானின் விவகாரங்களை பற்றி கேட்பதில் அதிக ஆர்வம் கொள்கின்றனர். இத்தகைய ஆர்வம் கேட்பவரின் காம உணர்வுகளையே சுட்டி காட்டுகிறது. எனவே பகவான் விவகாரங்களை பற்றி பேசும் தகுதியுள்ள பேச்சாளர் ஒருவர் இத்தகைய பேச்சுக்களை ஒருபோதும் கேட்கவே மாட்டார். ஸ்ரீமத் பாகவதத்திலோ அல்லது பிற சாஸ்திரங்களிலோ உள்ள பகவானின் லீலைகளை பற்றி ஒருவர் முதல் துவக்கத்திலிருந்து கேட்டறிய வேண்டும். செவி சாய்ப்பவர் படிப்படியான முன்னேற்றத்தின் வாயிலாக பக்குவத்தை அடைய அது உதவும். ஆகவே பாண்டவர்களோடான அவரது விவகாரங்கள் கோபியர்களோடான அவரது விவகாரங்களைப் போல் அவ்வளவு முக்கியமானவில்லை என்று ஒருவர் கருதக்கூடாது. பகவான் எல்லா பௌதிக பற்றிலிருந்தும் முற்றிலும் விடுபட்டவர் என்பதை நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். மேற்குறிப்பிடப்பட்ட பகவானின் எல்லா விவகாரங்களிலும் அவரே கதாநாயகர் ஆவார். எனவே அவரை பற்றியோ அவரது பக்தர்களை பற்றியோ அல்லது அவருடன் சண்டை செய்பவரை பற்றியோ கேட்பது ஆன்மீக வாழ்வுக்கு உதவி செய்வதாகும். வேதங்கள் புராணங்கள் போன்றவை அனைத்தும் பகவானுடனான நமது மறந்த உறவை புதுப்பிப்பதற்காகவே உண்டானவை என்று கூறப்படுகிறது. இவ்வெல்லா சாஸ்திரங்களையும் கேட்டறிவது முக்கியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது நான் வெரி பிகினிங்லேயே உங்களுக்கு நான் சொன்னேன். சுன்வந்தி காயந்தி கிரணந்தி இல்லையா, ரொம்ப முக்கியம். அதாவது கேட்கறது பாடுறது இல்லையா. ஸோ இதை ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம். மேலும் ரசங்களை பற்றி படித்தோம். அதுதான் இந்த செகண்ட் பேராகிராஃப்ல சொல்றதே இல்லையா. அசோசியேஷன் இவங்க மாதுரிய ரசம் இல்லையா. அடுத்து வாத்சல்ய ரசம் யசோத தாயார். அடுத்து சாக்கிய ரசம் அர்ஜுனன் மற்றும் பாண்டவர்கள். இவங்க எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இந்த ரசங்களை வச்சு நம்ம பார்க்குறோம் இந்த இடத்துல. மேல அவருடைய மனைவிமார்களை பற்றியுமே மாதுரிய ரசத்துல பார்க்கப்படுகிறது. பகவான் பூர்ணமானவர் இல்லையா. There is no difference in the transitive nature of each and every dealing of the Lord. ஒவ்வொரு செயலிலுமே பூர்ணத்துவம் உண்டு. நம்மள மாதிரி எல்லாமே பாதி பாதி கிடையாது இல்லையா. இன்னைக்கு முடிக்கலன்னா அது அப்படியே ஓப்பனா தான் இருக்கும் ஐட்டம் இல்லையா. ஸோ மீண்டும் அதை எந்த இடத்துல விட்டோமோ அங்கிருந்து நாம தொடங்கி ஆகும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. அவருடைய செயல்கள் அனைத்துமே முழுமையானது. எதுவுமே பெண்டிங் பேலன்ஸ் எல்லாம் கிடையாது. எடுத்துட்டா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகும். ஈவன் இந்த ராவணன், ஹிரண்யகசிபு, கம்சன் இல்லையா, இவங்களுக்கு எல்லாருக்கும் கூட சாயுஜ்ய முக்தி என்பது கிடைச்சிருக்கு. சில பேருக்கு சாரூபியம் இல்லையா, சாலோக்கியம் கூட கிடைச்சிருக்கு, சாரூபியம் கிடைச்சிருக்கு. ஸோ அதாவது ஜென்ரலாவே இந்த அசுரர்களுடைய வதம் எல்லாமே சாயுஜ்ய முக்தியில தான் போய் விழும் இல்லையா. அதுல விதிவிலக்கு பூத்தனா. பூத்தனா கோலோகத்துல தன்னுடைய தாய்க்கு அசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கு இல்லையா. ஸோ வதைக்கப்பட்ட அதாவது அந்த பூதனாவுமே பகவான் தான் வதைச்சார் இல்லையா. பாலை அருந்தும் பொழுது அவருடைய பிராணனையுமே சேர்த்து குடிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க ஜென்ரல் இல்லையா. ஆனா அவர் ஏற்று வந்த தாய் பாத்திரத்தினுடைய இதனால அவர் அந்த வேல்யூ கொடுத்து அவங்களுக்கு அந்த கோலோகத்துல தன்னுடைய தாய்க்கு உதவி புரியக்கூடிய ஒரு நபராக மாற்றி விடுகிறார். ஸோ இது அனைத்துமே நாம் இங்க பார்க்கும் பொழுது, அதாவது பகவத்கீதை இஸ் ஒன் ஆஃப் த பாப்புலர் லிட்ரேச்சர்ஸ் which are generally heard, chanted, repeated இல்லையா. ஸோ ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணத்தை பத்தி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமா சொல்லப்பட்டிருக்கு. நாம கண்டிப்பா ஃபர்ஸ்ட் கேட்கும் தன்மையை பக்குவப்படுத்தணும். பர்சன், அதாவது ஒரு நபர் கேட்பதற்கு தயாரா இல்லைன்னாக்கா அவங்க அல்டிமேட்டா நெக்ஸ்ட் பக்தியில முன்னுக்கு போறது மிக மிக கடினமானது. ஸோ கேட்கணும், நம்ம கேட்கும் தன்மையை வளர்த்துக்கணும். கேட்கும் பொழுதுதான் நமக்கு தூய்மை பெறுகிறது. நம்மளால உணர முடியும். கேட்க கேட்க நம்ம உணர முடியும், ரொம்ப முக்கியம். ஆனா ஸ்ரவணமே பண்ணலன்னா நெக்ஸ்ட் கீர்த்தனமும் முன்னேற முடியாது, நெக்ஸ்ட் ஸ்மரணமுமே கண்டிப்பா வெற்றி கொள்ள முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் செலக்ட் காம்படென்ட் போனஃபைட். அதனால நம்ம யார்கிட்ட இருந்து கேட்கிறோன்றது ரொம்ப முக்கியம். ஃப்ரம் த பரம்பரா சிஸ்டம்ல இருந்து கேட்கணும்.
ரைட் சோர்ஸ், ஹியரிங் ஃப்ரம் த ரைட் சோர்ஸ். இல்லையா, ஒரு பக்தர் இடத்துல இருந்து கேட்கணும். ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடிய உங்க நபர்கிட்ட இருந்து நாம கேட்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அது கேட்கக்கூடிய வார்த்தைகளுமே வந்து பெர்ஃபெக்டா இருக்கும். அதை நாம அவ்வாறே புரிஞ்சுக்கணும், அவ்வாறே நாம செயல்பட முடியும். ஸோ அதுவே வந்து ஒரு பௌதிகவாதி கிட்ட, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சப்தாகம் சொல்றாங்க இல்லையா, பணத்திற்காக வந்து சப்தாகம் சொல்றாங்க, பாகவத் சப்தாகம். ஸோ அது வந்து இட்ஸ் நாட் ஆஸ் குட் ஆஸ் நம்ம ஒரு தூய பக்தர்கிட்ட இருந்து பாகவதத்தை கேட்கறதோ இல்லை சைத்தன்ய சரித்தாமிரதத்தை கேட்கறதோ அதுக்கு இணையே ஆகாது. அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பகவானுடைய லீலைகள், அவருடைய அசோசியேஷன் இல்லையா, ஸோ அவருடைய விஷ்ணு தத்துவம் எல்லாமே வந்து அசுரர்களை வதைக்கிறது. அவருடைய நார்மலான அந்த இந்த தத்துவம் அன்பு பரிமாற்றங்களோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த இதெல்லாமே வந்து இந்த 5 விதமான ரசங்களுக்குள்ளேயே வந்து அடங்கி விடுறது. இதெல்லாமே நாம நிறைய இடங்கள்ல படிக்கிறோம். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, டைரக்டா 10வது காண்டம் பாகவதம்ல போய் டைரக்டா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க ராச நடனத்தை பத்தி. ஏன்னா தட் இஸ் அவங்க மனசு எப்படின்னாக்க இட் இஸ் சிச்சுவேட்டட் அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் இல்லையா, அந்த மாதிரி புலன் நுகர்ச்சி, அவங்களுடைய மன எண்ணங்கள் யூகங்கள் வந்து அவங்கள அந்த மாதிரி ஒரு தன்மைக்கு எடுத்து செல்கிறது. ஆனா அதே வந்து கேண்டோ 1 ஸ்டெப் பை ஸ்டெப்பையா நம்ம வந்து படிச்சுட்டு போகும்போது பகவான் திருவடிகள், தொடை, அதுக்கப்புறம் வந்து இடுப்பு இல்லையா, மார்பு, அடுத்து வந்து முகம் இல்லையா, அப்படி வந்து நம்ம வந்து பார்க்க பார்க்க நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பா நம்ம வந்து படிச்சுட்டு போகும்பொழுது இறைவனை வந்து அவருடைய உன்னதமான நிலையை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் நமக்கு படிப்படியா வந்து கிடைக்கப்பெறும். அப்போ அது எப்பவுமே நமக்கு நிச்சயமா இருக்கும். ஸோ இட் ஷுட் பி ஹேவ் ஏ கான்ஸ்டன்ட் கன்சிஸ்டன்சியோட செய்யணும் இல்லையா. ஸோ இங்கதான் இஸ் டிவோட்டிஸ், அதாவது என்ன சொல்லி இஸ் த ஹீரோ இன் ஆல் சர்க்கம்ஸ்டன்சஸ். யாரு? பகவான். அண்ட் அவரை பற்றி கேள்விப்படும் போதும் அவருடைய பக்தர்களை பற்றி கேள்விப்படும் போதுமே வந்து நமக்கு பக்தியில வந்து முன்னேற்ற பாதை என்பது கிடைக்கிறது. It is said that Vedas and Puranas all are made up to revive. இல்லையா, நம்ம வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே எதுக்காக வந்து நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறதுன்னா, நம் இறைவனோட சம்பந்தத்தை, மறந்த சம்பந்தத்தை இல்லையா, அவரோடு இருக்கக்கூடிய தொடர்பை நாம முழுசா கைவிட்டு இருக்கிறோம். ஸோ மீண்டும் அந்த சம்பந்தத்தை புதுப்பிப்பதற்காகத்தான் இந்த செயல்பாடு. அதனால எப்பவுமே நம்ம கேட்க வேண்டியது, கேட்கும் தன்மையை வந்து நல்லா வளர்த்துக்கணும். விஷுவல் அடுத்தவங்களையுமே நம்ம பேசுறதுக்கு வந்து அனுமதிக்கணும் இல்லையா, நாமளும் அதை வந்து மனஸ்பூர்த்தியா கேட்கக்கூடிய அந்த அண்மை வந்து செயல்படும். ரொம்ப முக்கியமான கருத்துக்கள். ஓகே, எஸ். அபி அத்ய நஸ்வம் ஸ்வகிருதே கிருதேஹித பிரபு ஜிஹாஷி ஸ்வருதோ அனுஜீவனஹ ஏஷாம் நாசான்யத் பவதா பதாம்புஜாத் பாராயணம் ராஜுஷு யோஜிதாம் ஹசாம். எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. பத்மாவதி இந்த வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிரான்ஸ்லேஷன். சரி மத் மொழிபெயர்ப்பே. எம்பெருமானே, இதுவரை எல்லா கடமைகளையும் நீங்களாகவே நிறைவேற்றினீர்கள். இப்பொழுது எல்லா அரசர்களும் எங்களிடம் விரோதம் கொண்டுள்ளனர். எங்களை பாதுகாக்க கூடியவர் வேறு ஒருவரும் இல்லாத சமயத்தில் உங்களுடைய கருணையே நாங்கள் முற்றிலும் நம்பியிருக்கிறோம் என்ற போதிலும் இன்று எங்களை புறக்கணித்துவிட்டு நீங்கள் சென்றுவிட போகிறீர்களா? பொருளுரை. அதிர்ஷ்டவசமாக பாண்டவர்கள் பகவானின் கருணையே முற்றிலும் நம்பியிருந்தனர் என்பதால் அவர்கள் பெரும் பாக்கியசாலிகள் ஆவர். பௌதீக உலகில் வேறு ஒருவரின் தயவை எதிர்பார்த்தல் என்பது மிகப்பெரிய துரதிர்ஷ்டத்திற்குரிய அறிகுறியாகும். ஆனால் பகவானுடன் நமக்குள்ள தெய்வீக உறவை பொறுத்தவரை அவரையே முழுமையாக நம்பி வாழ்வது என்பது பேரதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு நிலையாகும். அனைத்திலிருந்தும் சுதந்திரமாக செயற்பட எண்ணுவதே பௌதிக நோய்க்கு காரணமாகும். ஆனால் கொடூரமான ஜட இயற்கை சுதந்திரமாக செயல்பட ஒருவரையும் அனுமதிப்பது இல்லை. இயற்கையின் உறுதியான சட்டங்களிலிருந்து சுதந்திரமாக செயல்படுவது எனும்
பொய்யான முயற்சியானது ஆராய்ந்தறியும் பௌதீக முன்னேற்றம் எனப்படுகிறது. இந்த பொய்யான முயற்சியை அடிப்படையாக கொண்டே ஜட உலகம் முழுவதுமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சொர்க்கலோகங்களுக்கு செல்லும் நேரடியான படிக்கட்டுகளை அமைக்க விரும்பிய ராவணன் முதற்கொண்டு தற்கால மனிதர்கள் வரை அனைவருமே இயற்கை சட்டங்களை வெற்றி கொள்ள முயல்கின்றனர். மின் அணுவியல் இயந்திர சக்தியினால் வெகு தூரத்திலுள்ள கிரக அமைப்புகளை அணுகும் முயற்சியில் இப்பொழுது அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் பகவானின் வழிகாட்டலின் கீழ் கடினமாக உழைத்து அவரையே முற்றிலும் நம்பியிருப்பவராக ஆவதே மனித வாழ்வின் மிக உயர்ந்த குறிக்கோளாகும். இத்தகைய நாகரிகமான வாழ்வை பாண்டவர்கள் சிறந்த முறையில் நிறைவேற்றினார்கள். அவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆதரவை முழுமையாக நம்பியிருந்தனர் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவர்கள் பகவானை அண்டி பிழைக்கும் சோம்பேறித்தனமான சுயநலவாதிகள் அல்ல. அவர்கள் சுய ஒழுக்கத்திலும் செயல்களிலும் உயர்ந்த தகுதிகளை பெற்றிருந்தனர். இருப்பினும் ஒவ்வொரு ஜீவராசியும் அவனது உண்மையான ஆதார நிலைக்கேற்ப கீழ்ப்படிந்த நிலையில் இருப்பவனே என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் பகவானின் கருணையையே அவர்கள் எப்பொழுதும் நம்பியிருந்தனர். ஆகவே ஜட உலகில் பொய்யான சுதந்திரத்தை பெற்றிருப்பதற்கு பதிலாக பகவானின் ஆதரவை நம்பியிருப்பதாக ஆவதே வாழ்வின் பூரணத்துவ நிலையாகும். பொய்யான முறையில் பகவானிலிருந்து சுதந்திரமாக இருக்க முயல்பவர்கள் அநாத அல்லது அனாதைகள் என்று அழைக்கப்படுகின்றனர். மாறாக பகவானின் ஆதரவையே முற்றிலும் நம்பியிருப்பவர்கள் சனாத அல்லது தங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு Daddy has taken you go and ask. Oh, class lo unda disturb cheyi. ஹரே கிருஷ்ண. சனாத நிலையில் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இதனால் பௌதிக வாழ்வின் அசாதகமான சூழ்நிலையிலிருந்து நாம் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுவோம். ஜட இயற்கையின் மாயா சக்தியினால் பௌதிக வாழ்வானது விரும்பத்தகாத பெரும் மன கலவரத்தை விளைவிக்க கூடியது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஆகவே பற்பல பிறவிகளுக்கு ஒரே நிமிஷம் மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. பற்பல பிறவிகளுக்கு பின் பாகியசாலி ஒருவன் வசுதேவனே அனைத்துமாக இருக்கிறார் என்பதையும் அவரிடம் முழுமையாக சரணடைவதே வாழ்வை நடத்துவதற்குரிய மிகச்சிறந்த வழி என்பதையும் அறிகிறார் என்று பகவத்கீதை 7.19 கூறுகிறது. அதுவே மகாத்மாக்களுக்குரிய அறிகுறியாகும். பாண்டவர்களின் குடும்ப அங்கத்தினர்கள் அனைவரும் இல்லற வாழ்வில் மகாத்மாக்களாக இருந்தனர். அந்த மகாத்மாக்களுக்கு தலைவராக யுதிஷ்ட மகாராஜனும் தாயாக குந்தி மகாராணியும் இருந்தனர். ஆகவே பகவத்கீதை மற்றும் புராணங்கள், முக்கியமாக பாகவத புராணம் ஆகியவை மகாத்மாக்களான பாண்டவர்களின் சரித்திரத்துடன் தவிர்க்க முடியாதபடி சம்பந்தப்பட்டுள்ளன. அவர்களுக்கு ஒரு மீனை நீரிலிருந்து பிரித்து விடுவது எப்படியோ அப்படிப்பட்டதாகும் பகவானிடமிருந்து பிரிந்திருப்பது. எனவே அத்தகைய பிரிவை ஸ்ரீமதி குந்தி தேவி ஒரு இடி விழுந்ததற்கு ஒப்பாக உணர்ந்தாள். மேலும் அவளது பிரார்த்தனைகள் முழுவதுமே பகவானை அவர்களுடன் தங்கியிருக்க தூண்டும் ஒரு முயற்சியாகவே இருந்தது. குருட்சேத்திர போர்க்களத்தில் பகைவர்களான அரசர்கள் கொல்லப்பட்டனர் என்ற போதிலும் அவர்களுடைய மகன்களையும் பேரன்களையும் பாண்டவர்கள் சமாளிக்க வேண்டியிருந்தது. அத்தகைய ஒரு சூழ்நிலையில் பாண்டவர்கள் மட்டுமல்லாமல் நாம் அனைவரும் கூட வைக்கப்பட்டு இருக்கிறோம். பகவானின் தயவை முழுமையாக நம்பி வாழ்வதே மிகச்சிறந்த வழியாகும். இதனால் பௌதிக வாழ்வின் எல்லா கஷ்டங்களையும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. வெரி வண்டர்ஃபுல் பர்பட் இல்லையா? அநாத சனாத இல்லையா? அதாவது முழுமையாக இறைவனையே சார்ந்திருப்பது சனாதனம் இல்லையா? சனாதனம் அப்படின்னாலே நித்தியம் இல்லையா? எப்பவுமே நம்ம இறைவனை நம்பி இருக்கிறது வந்து சனாதனன்றதுக்கு இன்னொரு மீனிங் இருக்கு. சனாதனா மீன்ஸ் எட்டர்னல், நித்தியம் என்று சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஒரு உயிர் வாழி எப்பொழுதுமே இறைவனையே நம்பி இருக்கிறவங்க முழுவதுமாக அவங்களுக்கும் சேர்ந்து சனாதனா. ஆனா இறைவனை இருந்து நான் சுதந்திரமானவன் என்று நினைச்சால் நாம தான் அனாதை அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரே கார்டியன் யாருன்னா பகவான் தான் அப்படிங்கறது வந்து இந்த பர்பட்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ இப்ப யார் இதெல்லாம் சொல்றது? குந்தி மகாராணி சொல்றாங்க, யூ ஹாவ் எக்ஸிக்யூட்டட் ஆல் டியூட்டிஸ் யுவர் செல்ஃப். Are you leaving us today, though we are completely dependent on your mercy and have no one else to protect us? Now, when all kings are at enmity with us, அதாவது மகாபாரத போர் முடியுது இல்லையா? ரெண்டு தரப்பிலுமே வந்து அநேக நஷ்டங்கள் இல்லையா? பொருள் இழப்பு இல்லையா? உயிர் இழப்பு எல்லாமே நடக்கிறது. சின்னது தாண்டனே கொத்துபிகள் சின்னது. ஓகே, சோ அநேக நஷ்டங்கள் எல்லாமே நடக்கிறது. பகவான் அவங்களோடயே இருந்தப்போ அந்த நஷ்டங்கள் கூட அவங்களுக்கு பெருசா தெரியல. ஏன்னா பாண்டவர்கள் தரப்பிலுமே வந்து எல்லாருமே இழந்துறாங்க. அதாவது விராடன் அவங்கதான் அடைக்கலம் கொடுத்தாங்க. பாத்திகா, கேன் யூ டூ இட் வெரி ஸ்லோலிமா? எஸ், டோன்ட் மேக் சவுண்ட் ஹியர். சோ அதாவது விராடன் எடுத்துக்கோங்க, அவங்களுமே சம்பந்தம் தான் இல்லையா? அடுத்து வந்து துருபத மன்னர். சோ இவங்க எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த போர்ல எல்லாருமே மடிந்து விடுகிறார்கள். சிகண்டி, திருஷ்டதும்னன், திரௌபதியினுடைய பிள்ளைகள் இல்லையா? அடுத்து வந்து சுபத்திரையினுடைய மகன், எல்லாருமே அவங்க தரப்புலயுமே வந்து இழப்பு தான் இல்லையா? பெரும் இழப்பு தான் எல்லாமே. அந்த தரப்புலயுமே இழப்பு தான், இந்த தரப்புலயுமே இழப்பு தான். ஆனா அங்கே வெற்றிடம் புலம்பல் இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து பக்குவம் என்பது இருக்கிறது. அதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா டோட்டலி டிபெண்டன்ட் ஆக்சுவலி. தே ஆர் டோட்டலி முழுவதுமாக இறைவனிடத்துல அவங்க வந்து சரணாகதி அடைந்தவர்கள். இறைவனையே ஒவ்வொரு க்ஷணமுமே நம்பி இருக்கக்கூடியவங்க யாரு? பாண்டவர்கள். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ராவணன் என்ன பண்ணா? சொர்க்கத்திற்கு படிக்கட்டு வைக்கணும்னு நினைச்சான் இல்லையா? டைரக்டா முடிஞ்சதா? சொர்க்கம் என்ன நித்தியமான ஒரு இடமா? கிடையாது இல்லையா? சொர்க்கம் வந்து நித்தியமான இடம் கிடையாது. அந்த வேலையுமே செய்தோம். சோ அப்படின்னா எந்த அளவுக்கு பௌதீக நிலையில இருந்திருப்பாங்க அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். சோ பௌதீகம் என்பது தற்காலிகம். ஆனா அந்த தற்காலிகத்தை வந்து நாம வந்து எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் வாழ்க்கையில வந்து உண்மையானது எது, நித்தியமானது எதுன்றத நம்ம தேட ஆரம்பிக்கும் இல்லையா? அது ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப், ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து பக்குவம் அடைஞ்சிருக்கு அப்படின்றது எதை கொண்டு நாம வந்து சொல்ல முடியும்னா, டு பிகம் டோட்டலி டிபெண்டன்ட் ஆன் தி சுப்ரீம் லா இல்லையா? பகவானையே முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய சத்திகா, can you go slowly ma? Tension. Yeah. What tension வராது. Okay, to become dependent on the will of the Lord. இது ரொம்ப அழகான வார்த்தை. இறைவனுடைய விருப்பம் எதுவோ அதுவே நம்முடைய விருப்பமாக வேண்டும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அது பிரச்சனைகளாக இருக்கா. ஏன்னா இறைவன் நமக்கு வழி நடத்துவார். எப்ப நாம வந்து நம்முடைய விருப்ப பிரகாரம் செயல்படணும்னு நினைக்கிறோமோ அப்ப அதற்கேற்ற பலன்களை தான் நம்ம வந்து அனுபவிப்போம். அது நம்மள பந்தப்படுத்தும். இறைவனுடைய விருப்பத்திற்கேற்றவாறு செயல்படக்கூடிய அனைத்துமே நமக்கு வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். That we have to. Therefore, we must try to be sanatana. அனாதையா நம்ம இருக்கக்கூடாது. சனாதனமா இருக்கிறதுக்கு நாம முயற்சிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? Therefore, we must try to be sanatana and always be protected from the unfavorable condition of the material. ரொம்ப அழகான வார்த்தைகள். இந்த மாதிரி ஈக்குவலண்டான வார்த்தைகள் எங்குமே நம்ம தேட முடியாது. பிரபுபாதருடைய பர்பட்ல மட்டும் தான் தேட முடியும். இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே நமக்கு சாதகமான சூழ்நிலை கிடையாது. எந்த சமயத்துல புயல் அடிக்கும், எந்த சமயத்துல நம்ம வறட்சியில தள்ளப்படுவோம் இல்லையா? பௌதிக தளத்திலிருந்தே நோக்கும் பொழுது
இல்லையா? அதை உள்ளபடி நோக்கக்கூடிய சக்தி நம்ம ஆன்மீக தளத்துல போகும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ இப்படி அநேக விதமான ஏற்றத்தாழ்வுகள், நமக்கு பிடிக்காத விஷயங்கள் இல்லையா, எல்லாமே நமக்கு பிடிச்சதா நடந்தா உடனே பெருசா ஆனந்தம் பண்றோம். ஆனா அந்த ஆனந்தம் கூட கொஞ்ச நேரம் தான், நமக்கு மகிழ்ச்சி என்பது கூட கொஞ்ச நேரம் தான். அதன் பிறகு நம்ம துக்கத்துக்கு போறோம். துக்கம் சுகம் எல்லாமே நமக்கு கலந்ததுதான் இந்த இடத்துல வாழ்க்கை இல்லையா? ஆனா அதே இறைவனை மட்டுமே நாம நம்பி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம பகவானால ரட்சிக்கப்படுகின்றோம். அந்த மாதிரி ஒரு மனசுதான் வந்து மகாத்மா என்று சொல்லக்கூடிய அந்த குவாலிபிகேஷன். சோ யார் ஒருத்தர் வந்து அப்படிப்பட்ட நபர் வந்து சூதுர்லபா அப்படின்னு வந்து நிறைய இடங்கள்ல பகவத்கீதையில வரும் இல்லையா? மகாத்மா சூதுர்லப, அப்படிப்பட்ட மனிதர் நபர் வந்து மிகவும் அரிதானவர்கள், நமக்கு கிடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்கள் வந்து முழுவதுமே இறைவனையே நம்பி கொண்டிருக்கக்கூடியவங்க வந்து கிடைக்காது. நாமெல்லாம் முழுசா நம்பிட்டு உட்கார்ந்துருக்கிறோமா இல்லையா? அப்பப்ப நமக்கு ஏற்றத்தாழ்வுகள் வருது. நம்முடைய பயம் என்பது கொஞ்சம் சில சமயத்துல வருது. என்னதான் நம்ம தைரியசாலியா உட்கார்ந்திருந்தாலுமே நமக்கு அந்த சில சமயங்கள்ல வந்து நாம பிளக்சுவேஷன் வருது. ஆனா எதையுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, அதாவது அவங்களுடைய பொசிஷன்ல எதுவுமே வச்சுக்காம, இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒன் ஆஃப் த இன்சிடென்ட் ஹேப்பன் ரீசென்ட்லி. கார்த்திகை மாதம் இல்லையா? இந்த இதுல கார்த்திக் மந்த்ல நம்ம வீட்டுக்கு யாராவது வைஷ்ணவாஸ் வந்தா அவங்களுக்கு நாம வந்து இஃப் யூ டூ த சேவா தட் இஸ் அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கிறது ரொம்பவுமே ரொம்பவுமே ரேர்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வருஷம் எனக்கு அந்த பிளெஸிங் வந்து பகவானுடைய கிருபையால கிடைச்சது. நம்ம என்என்டி பிரபுஜியுமே சிவசங்கம் பிரபுஜி இப்போ வீட்டுக்கு ஒரு வைஷ்ணவா வர்றாங்கன்னா அவங்கள வந்து ரிசீவ் பண்ணி இல்லையா, அவங்களுக்கு வந்து அதாவது உணவு எல்லாமே அவங்களுக்கு வந்து சர்வ் பண்ணி அடுத்து நம்ம தட்சணையுமே கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. ஓகே, தட் இஸ் அவங்க யாரும் கேட்க மாட்டாங்க, ஆனா நாம கொடுக்கணும். ஏன்னா அவங்க எதுவுமே அவங்களுடைய அக்கௌண்டே கிடையாது. என்என்டி பிரபுஜிக்கு அக்கௌண்டே கிடையாதுன்றது வந்து இந்த வருஷம் தான் எனக்கு தெரியும். இத்தனை வருடங்கள் அவரோட அசோசியேஷன் இருந்தோம், ஹி டசன்ட் ஹேவ் த பர்சனல் அக்கௌண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியரா சொல்லிட்டார். ஈவன் ஷீவசன் பிரபு ஆல்சோ. ஸோ யார்கிட்ட என்ன டொனேஷன் வாங்கினாலும் அது அனைத்துமே வந்து டெம்பிளுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய பிரபு சொன்னாரு, இஃப் என்என்டி பிரபுஜி வந்தா இவ்வளோ பெரிய அமௌண்ட் நீ கொடுத்துரு அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவருக்கெல்லாம் யாருமே வந்து சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறது வந்து தெரியும். ஏன்னா சன்னியாச வாழ்க்கை மாதிரி தான் அவங்க வாழ்றது அப்படிங்கிறது வந்து அப்போ சொல்லும்போது என்னோட பிரபுவே சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னு நானும் இருந்துட்டேன். ஆனா அதுக்கப்புறம் பிரபுஜி கிட்ட வந்து உங்க பேர் எழுதி கொடுக்குறோம்னாக்கா தேவையே கிடையாது. நான் எனக்கு அக்கௌண்டே கிடையாது. இது ரெண்டு மட்டும் நாங்க ரெண்டு பேருமே இதை வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து நாங்க இதை வந்து திஸ் இஸ் த ஒன்லி குவாலிட்டி வி ஆர் கேரிங் ஃபார்வர்ட் அப்படிங்கறது வந்து சொன்னார். அப்ப கேட்கும்பொழுது அந்த மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே நான் தன்னுடைய பொசிஷன்ல இல்லாம இல்லையா, நாம எல்லாமே வீடு வாசல் சொந்த பந்தம் எல்லாமே இருந்து கூட சில சமயத்துல நம்ம தேம்பி அழறோம் இல்லையா? யாருமே இல்லை, என்னை யாருமே பாத்துக்கல இல்லையா, எனக்கு இருக்கக்கூடிய வழி யாருக்குமே கிடையாது சொல்றமா இல்லையா? என்ன மாதிரி நீ எழவே மாட்ட, என்ன மாதிரி இருந்தா உன்னால உட்காரவே முடியாது, என்ன மாதிரி இருந்தா எழுந்து நீ சமைக்க கூட மாட்ட. இதெல்லாம் நம்ம வந்து பாட்டா பாடுறோம் வீட்டுல இல்லையா? கண்டிப்பா பாடுறோம் உண்டு. ஆனா அந்த ரெண்டு மகாத்மாக்கள் வந்து தங்களுடைய பொசிஷன்ல எதுவுமே வச்சுக்கிறது இல்ல. ஸோ அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அவங்க பேங்க் பேலன்ஸ்ல இவங்களுக்காக வச்சிருக்காங்க ஒரு எமர்ஜென்சிக்காக. இவங்க கையில ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது வந்து அன்னைக்குதான் எனக்கு தெரிய வந்தது. அது கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டிஸோட நமக்கு அசோசியேஷன் கொடுத்துருக்காங்கன்னா பகவான் வந்து அது எங்கேயோ ஒரு சின்ன சுக்ருதி நம்ம வந்து பண்ணியிருக்கோம் இல்லையா? கொஞ்சமா புண்ணியம் பண்ணியிருந்ததுனால்தான் இவ்வளோ பெரிய அசோசியேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளோ இந்த காலகட்டத்துல அப்படி ஒரு நாணயமான ஒரு அதாவது மனிதர்களை வந்து காண முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் நான் எழுதும் பொழுது இஸ்கான் தான் எழுதி கொடுத்து செக்கு கொடுக்க வேண்டியதாச்சு. அப்போ அது எல்லாமே டெம்பிளுக்கு தான், எவ்ரிதிங் கோஸ் டு த டெம்பிள் ஒன்லி அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் பர்சனலா இதுவும் இல்லாம நான் ஆரம்ப கட்டத்துல எல்லாமே எவ்ரி டைம் நான் வந்து டெம்பிளுக்கு போகும்போது சம் டொனேஷன் நான் பண்ணிட்டே தான் இருப்பேன். ஏன்னா வெறும் கையோட வரக்கூடாது. பகவான் இப்போ நம்ம ஒரு நம்முடைய பெண் வீட்டுக்கோ இல்ல நம்ம நாத்தனார் வீட்டுக்கோ இல்லையா நம்ம வீட்டுல பிறந்த குழந்தை வீட்டுக்கோ நம்ம போனோம்னா சம்திங் ஃப்ரூட்ஸ் ஏதோ ஒண்ணு நம்ம ஒரு சீரோட தான் நம்ம போவோம் இல்லையா? எம்டி ஹேண்ட்ல நம்ம யாரையுமே பார்க்க போக மாட்டோம் இல்லையா? ஆனா அந்த ஒரு ஃபீலிங் வந்து எப்பவுமே எனக்கு இஸ்கான் மங்களூருக்கு போகும்பொழுது உண்டு. ஈவன் வென் வி கோ ஃபார் த யாத்திரைகள் போகும்பொழுது கூட அதே ஃபீலிங் தான் இருக்கும். எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து இருக்கும்.
நான் பெருசா ஒன்றும் பண்ண மாட்டேன், சிம்பிளா தான் பண்ணுவேன். அந்த சிம்பிளா கூட இருக்கிறது கூட வந்து பண்ணி ஆகணும்ன்ற அந்த உந்துதல் இருக்கு. ஆனா எத்தனையோ வாட்டி நான் அந்த காசெல்லாம் அப்படி கொடுத்துட்டு வந்தப்போ அது எல்லாமே ஒரு 6 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா வரிசையா ரெசிப்ட் வந்துனே இருந்தது. எனக்கு புரியல அப்போ அது எதுக்காக அந்த ரெசிப்ட் வந்ததுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா இந்த வாட்டி பிரபுஜியோட விசிட் நம்ம வீட்டுக்கு வந்தப்போ அப்பதான் புரிஞ்சது, இவ்வளோ கிரேட் மகாத்மாக்களோட நம்முடைய அசோசியேஷன் பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார் இல்லையா, குரு பரம்பரா கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட நாணயமான நபர்களோட நம்முடைய அசோசியேஷன் இருக்குன்றது வந்து நினைச்சு பார்க்கும் பொழுது எப்படி கிருஷ்ணரும் அர்ஜுனரும் இடையிலே நடந்த அந்த வாதங்களை வந்து கேட்ட சஞ்சயனுக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்கிறதோ அது போன்ற ஒரு ஆனந்தத்தை நான் அனுபவிச்சுட்டே இருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நாம வி ஆர் ஹேவிங் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ பிரபுஜி வந்து எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டார், டக்குன்னு பேசுவார், டக்குன்னு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி யதார்த்தமான நபர்களை நாம காணவே முடியாது. அந்த மாதிரி தட் இஸ் a sign of மகாத்மா. they are totally dependent on the lotus feet of the Lord. அவ்வளவுதான். ஸோ அது ஒண்ணுதான் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். இப்படி நாம இருக்க முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. நமக்கு நம்மளால இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாது. கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் இல்லையா, அடுத்து ஏதாவது ஒண்ணு வீட்லயே தெரியாம கூட கொஞ்சம் சேமிச்சு வைக்கக்கூடியவங்களும் உண்டு. என்னுடைய அம்மாவே என்னுடைய அப்பாவுக்கு தெரியாம நிறைய சேர்த்து வைப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை. ஸோ நம்ம அதை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ மகாத்மாவுடைய டெபினிஷன் நம்ம வாழ்க்கையில உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு பகவானும் குரு பரம்பராவுமே எனக்கு கொடுத்தது ஆக்சுவலி. ஸோ இந்த நாம அவங்க அப்படிப்பட்ட ஜீவன்களோட நம்முடைய அசோசியேஷன் இருந்தா வாழ்க்கையில நாம மென்மேலும் வந்து இந்த பக்தி பாதையில போறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதுக்குதான் நம்ம பகவத்கீதை பாகவதம் இன்னும் இந்த வாப்பு சேவை நமக்கு எல்லாருக்குமே கிடைக்காது. ஸோ வாணி சேவை வந்து நம்ம ஷீலா பிரபுபாதருடைய அசோசியேஷன் பகவத்கீதை பாகவதம் புராணங்கள் மகாபாகவதர்களை பற்றி படிக்கிறது இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது அந்த பாவம் என்பது நம்ம கிட்ட வந்து குடிக்கொள்ளும். நாமளும் ஓரளவுக்காக 1% 2% ஆகுது நம்ம முன்னேற்ற பாதைக்கு நம்மளால போக முடியும் இல்லையா. மேலும் பகவான் வந்து இன்னொரு பாஸ்ட் டைம் இந்த இடத்துல நம்ம பேசணும்னாக்கா குருஷேத்திர போர் முடிஞ்ச பிறகு யுதிஷ்டிர மகாராஜ் வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆளும் போது 32 ஆண்டுகள் ஆண்டார் இல்லையா. ஸோ பகவானுமே வந்து இன்னும் கலியுகம் பிறக்க போறது, அவருடைய அவதார நோக்கமும் முடிஞ்சு அவருமே வந்து கோலோகத்திற்கு திரும்பி செல்ல வேண்டும். ஸோ அர்ஜுனன் அதாவது இவருக்கு யுதிஷ்டிர மகாராஜுக்கு வந்து ஒரு மாதிரி அபசகுணங்கள் எல்லாமே தென்படுகிறது. ஸோ அபசகுணங்கள்லாம் தென்படும் பொழுது ஏதோ ஆயிடுத்து போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அர்ஜுனரை வந்து துவாரகைக்கு அனுப்புறார். அங்கே கிருஷ்ணர் அங்க இருக்கவங்க எல்லாருமே நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தானே, அவங்க எல்லாருமே நலமாக இருக்கிறார்களா என்று பார்த்து வரும்படி வந்து யுதிஷ்டிர மகாராஜா அனுப்புறார். சோ அர்ஜுனரும் அங்கே செல்கிறார். அங்கே வந்து கிருஷ்ணரிடத்துல வந்து இது மாதிரி தன்னுடைய இன்னும் கிளம்பதான் போறேன் அப்படிங்கிற அந்த ஒரு இது எல்லாமே கேட்டுட்ட பிறகு பகவானை விட்டு அவர்கள் பிரிந்து இருக்கிறது. இந்த செப்பரேஷன் கூட எப்பனாக்கா அதாவது குருஷேத்திர போர் முடிஞ்ச பிறகு இன்னும் துவாரகைக்கு கிளம்பும் போது நடக்கக்கூடிய விசேஷம் தான் இது. இப்போ அவங்க கிளம்பி போகும்பொழுது இவங்க குந்தி தாயார் வந்து இந்த பிரேயர்ஸ் எல்லாம் பாடுறது, அதுதான் இந்த இடத்துல ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் விப்ரலம்ப பாவத்தை வந்து வெளிப்படுத்துறது. ஓகே, எப்பவுமே பகவான் தன்னோடே இருக்கணும்ன்ற அந்த ஃபீலிங் அவங்களுக்கு. பகவான் தன் கண் முன்னாடி இல்லைன்னாக்கா, பிகாஸ் ஈவன் நமக்கு கூட பிடிச்சவங்க நம்ம முன்னாடியே இருந்தா நாம கூட ஆனந்தப்படுறோம் இல்லையா. ஆனா இங்கே இறைவனோட சம்பந்தம், ஸோ இறைவன் நம்மளோட இருக்காருன்னா அதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் குந்தி தாயாருக்கு இருக்கு இல்லையா. நாராயணரே அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு. ஸோ அப்போ அவங்கள வந்து பகவான் அவர்கிட்ட அவங்க கூட இல்லைன்றத வந்து ரொம்பவுமே அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா மீன் வந்து நீர்ல தான் இருந்தாதான் அது வந்து அதனால வாழ முடியும். நீர்ல இருந்து ஒரு மீனை எடுத்து நம்ம வெளியில போட்டா எப்படி தத்தளிக்கும் இல்லையா, அது போன்ற ஒரு உணர்வை அவர்கள் வந்து ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஆஃப்டர் த பேட்டில் ஆஃப் குருஷேத்ரா ஆல்தோ த இனிகல் கிங்ஸ் வர் கில்டு தேர் கிராண்ட்சன்ஸ், அதாவது எதிரிகள் எல்லாம் கொல்லப்பட்ட பிறகு இல்லையா, மேலும் வந்து சில பேர் அவங்க வந்து இன்னும் டீல் பண்ண வேண்டியதா இருந்தது இல்லையா. ஏன்னா
கௌரவர்கள் தரப்பிலுமே வந்து சப்போர்ட் பண்ண அரசர்களும் இருக்காங்க. அவங்க ஸ்டில் வந்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுமே வந்து அவங்க வந்து காக்கணும் இல்லையா? இட் இஸ் நாட் ஒன்லி பாண்டவாஸ் were put in the condition of enmity, பட் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் ஆர் ஆல்வேஸ் சச் அ கண்டிஷன் தான். நமக்கும் இதே மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன்ஸ் எப்பவுமே. இந்த பெஸ்ட் வே ஆஃப் லிவிங் எப்படி நாம வாழணும்னாக்கா கம்ப்ளீட்டா வந்து நம்ம பகவானையே நம்பி வாழக்கூடிய அந்த ஒரு பக்குவத்துக்கு நாம் வந்தோம்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு சங்கடம் இருந்தாலும் அதை வந்து நாம எதிர்கொள்ள முடியும். கேவயம் நாம ரூபா பயம் யாதுபி சக பாண்டவஹ பவதோ அதர்ஷனம் யர்ஹி ரிஷிகானாம் இவ சிதுஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. யார் ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. டிரான்ஸ்லேஷன். மொழிபெயர்ப்பு. ஓர் உடலில் இருந்து உயிர் மறைந்து விடும் பொழுது அக்குறிப்பிட்ட உடலின் பெயரும் புகழும் முடிந்து விடுகின்றன. அதை போலவே எங்கள் உடனேயே நீங்கள் இருக்காவிட்டால் பாண்டவர்களுடையதும் யாதவர்களுடையதும் மற்றும் எங்களுடையதுமான எல்லா புகழும் செயல்களும் உடனே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். பொருளுரை. பாண்டவர்களின் நல்வாழ்வுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டுமே காரணம் என்பதை குந்தி தேவி நன்கு அறிந்திருந்தாள். சந்தேகத்திற்கு இடமின்றி பெயரிலும் புகழிலும் நன்கு நிலை பெற்று இருந்த பாண்டவர்கள் தர்ம சொரூபியான யுதிஷ்டிர மகாராஜனால் வழிகாட்டப்பட்டனர். மேலும் யாதவர்கள் சந்தேகமின்றி மிகச்சிறந்த நண்பர்கள் ஆவர். ஆனால் உணர்வின் வழிகாட்டல் இல்லாத உடலில் உள்ள புலன்கள் பயனற்றவையாக இருப்பதை போலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டல் இல்லையெனில் அவர்கள் அனைவரும் முக்கியமற்றவர்களாகவே இருப்பார்கள். பரமபுருஷரின் தயவினால் வழிகாட்டப்படாத எவரும் தனது கௌரவம், சக்தி மற்றும் புகழ் ஆகியவற்றினால் பெருமை கொள்ளக்கூடாது. ஜீவராசிகள் எப்பொழுதும் பிறர் ஆதரவில் இருப்பவர்களாவர். மேலும் முடிவாக நம்பக்கூடிய பொருளாக இருப்பவர் பகவானே ஆவார். எனவே எனவே நமது முன்னேற்றமான பௌதிக அறிவின் வாயிலாக எல்லா வகையான பௌதிக எதிர் தாக்குதல்களையும் நாம் கண்டுபிடிக்க கூடும். ஆனால் எதிரடையான செயல்கள் எவ்வளவு உறுதியும் பலமும் கொண்டவையாக இருந்த போதிலும் அவை பகவானால் வழிகாட்டப்படாதவையாக இருக்குமானால் அத்தகைய கண்டுபிடிப்புகள் அனைத்தும் படு தோல்வியிலேயே முடிவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நோ இஷ்யூஸ். அதாவது நாம இந்த உலகத்துல இந்த உடல் கொண்டு இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல உணர்வு என்னக்கூடிய அந்த ஜீவாத்மா இருந்துட்டு இருக்கான் இல்லையா? ஆனா இந்த ஜீவாத்மா இந்த உடலை விட்டு போன பிறகு இந்த உடலுக்கு எந்த மகத்துவமே கிடையாது இல்லையா? மேலும் நம்ம அதாவது இந்த ஒரு நிலையிலிருந்து நம்ம குந்தி தாயார் என்ன நினைக்கிறாங்கனாக்கா அவங்க பிறந்து வளர்ந்த இடம் வந்து அதாவது எதுக்குலம் எதுக்குலத்துல வந்து அவங்க வந்து குந்தி போஜன் இல்லையா? அந்த இடத்துல வளர்ந்தவங்க. சோ வசுதேவர் அந்த இதுல இருந்து வளர்ந்தவங்க. அடுத்து கொடுத்ததோ வந்து குரு வம்சம், அதுவுமே வந்து நல்ல குடும்பம். எதுக்குலம், போஜ வம்சம், எது வம்சம் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உறவு முறைகள்ல வந்து பின்னி பிணைக்கப்பட்ட உறவுகள் தான் இல்லையா? சோ அதாவது குந்தி தேவி இஸ் குவைட் அவேர் ஆஃப் திஸ் பாண்டவர் டியூ டு அவங்க பாண்டவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே வந்து பகவானால ரட்சிக்கப்பட்டதால தான் வந்து பிழைக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறது வந்து குந்தி தேவிக்கு ஸ்ட்ராங்கான ஒரு உணர்வு அவங்களுக்கு. அதாவது மனதளவுல கிருஷ்ணர் இல்லைன்னா என்னுடைய பிள்ளைகள் கிடையாது, கிருஷ்ணர் தான் நம்ம பிள்ளைகளை காப்பாத்துறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அவங்க நம்பி இருந்தாங்க. ஸோ அன்டவுட்லி அது கரெக்டே அது இல்லையா? மேலும் வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து கிருஷ்ணருடைய அறிவுறுத்தல் பேர்ல தான் அவங்க செயல்படுறாங்க. ஈவன் மகாபாரத போர்ல கூட இந்த பகவத்கீதை பேசப்பட்டது இல்லையா? அத்தனை சந்தேகங்களையுமே வந்து அர்ஜுனர் கேட்டறிந்தார். கடைசியில என்ன சொன்னார்? பகவானே நீ என்ன சொல்றீங்களோ அதை நான் கண்டிப்பா கேட்கிறேன் இல்லையா? கரிஷே வச்சனம் தவ, நீங்கள் என்ன எடுத்துரைக்கிறீங்களோ அதை நான் பின்பற்றுகின்றேன், அவ்வளவுதான். So he will follow the instruction. So he has to listen. சர்வதர்மான் பரித்யஜ்யம் மாம் ஏகம் சரணம் ரஜா இல்லையா? அத சொன்ன பிறகு அதன் பிறகு வந்து பக்குவம் அடைந்த அந்த அர்ஜுனர் வந்து பகவான் என்ன சொல்றாரோ, இப்போ
யாரு கர்ணனை வந்து கொன்னத விதம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரிய தர்மத்துக்கான ஒரு வழியே கிடையாது இல்லையா. அவர் அந்த வண்டியை அந்த சக்கரம் வந்து புதைந்தத எடுக்கும் தருவாயில அந்த சமயத்துல வந்து அவனை வந்து கொல்லணும். துரோணாச்சாரிய கூட வந்து அவரையே வந்து கன்வின்ஸ் பண்ணி தான் அவர் வந்து மரணத்தை ஸ்வீகரிக்கும்படி தான் பண்றாரு. அடுத்து வந்து பீஷ்மரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலகட்டம் வரும்பொழுது இந்த பக்கம் தரப்புல இருக்கக்கூடிய அக்ரோனி செயல்கள் எல்லாம் குறைய பாண்டவர் தரப்புல படைபலம் குறைய அப்போ வந்து கோவப்படாத பகவான் வந்து கோவப்படுறார் இல்லையா. ஏன்னா அவர் கண்மூடித்தனமா வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய படைபலத்தை வந்து போர் கொண்டு, அதாவது அவருடைய ஆயுத இதனால வந்து அஸ்திரத்தால வந்து வதைச்சுட்டே இருக்கார் யாரு பீஷ்மர். சோ தர்மத்தையும் அறிந்த அவர் தர்மத்தின் தரப்பு இருப்பவங்களை எல்லாம் அடிச்சாக்க அதுக்கப்புறம் மீதம் இருக்கிறது யாரு? அதர்மவாதிகள் தான் இல்லையா. அதனால்தான் நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவருக்குமே வந்து தன்னுடைய தரிசனத்தை கொடுத்து இல்லையா. அதன் பிறகு அவர் வந்து ஆயுதங்களை எல்லாமே சமர்ப்பிக்கக்கூடிய அத்தகைய ஒரு சூழல் எல்லாமே ஏற்படுது. சோ பகவான் இல்லை என்றால் எதுவுமே கிடையாது என்றது வந்து பாண்டவர்கள் வந்து நன்றாக உணர்ந்தவர்கள். அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்த ஒவ்வொரு செயலிலுமே இறைவனுடைய கருணை என்பது அவங்களால புரிஞ்சது. ஆனால் யார் ஒருத்தருக்கு வந்து நான் இண்டிபெண்டன்ட் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து அவங்களுடைய கௌரவம், பதவி, பவர் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க அது என்றையுமே நிலைக்கிறது கிடையாது. யாராவது ஒருத்தர் நான் இந்த பதவியில இருக்கிறது என்னுடைய உழைப்பு இல்லையா, நான் சம்பாதித்தேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு காலகட்டம் வந்த பிறகு அது அவங்களுக்கு நிம்மதியவே வழங்காது. இப்போ ஆனந்தமா இருக்கக்கூடிய ஒரு ஒரு வஸ்து பிற்காலத்துல அதே ஆனந்தத்தை வந்து நமக்கு நிலைப்படுத்தும்ன்றது கேரண்டி கிடையாது. இட் இஸ் ஆல் டெம்பரவரி. எது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும்னாக்கா எப்ப நாம இறைவனிலிருந்து தனித்து நின்று நம்முடைய செயல்பாடுகளை மேன்மையாக கருதுகின்றோமோ அப்ப அந்த மாதிரி ஒரு உணர்வு கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இது அனைத்துமே இறைவனால வந்து வழங்கப்பட்டது, அவருடைய கருணையால பெறப்பட்டதுன்ற உணர்வு கொண்டு நாம் அந்த வஸ்துக்களையோ இல்லை எந்த ஒரு செயலிலுமே நாம் ஈடுபட்டோம் என்றால் அங்கே இன்பம் துன்பம் எல்லாமே அப்பாற்பட்ட நிலையில் இருந்த அந்த ஜீவன் வந்து இயங்குவான். அப்படின்னா அவனுக்கு அந்த குணங்களை கடந்த நிலையை அடையறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ பாண்டவர் இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து ஈவன் அர்ஜுனர் வந்து ஃபீல் பண்ணுவார் இல்லையா, ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன். பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கி போன பிறகு அவரால் எதையுமே அவர்கிட்ட அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாம் கூட வந்து சென்று விடுகிறது. அப்போ ஒரு சாதாரண அர்ஜுனராக மாறும் பொழுது பகவானுடைய மனைவியார்களை எல்லாமே அழைச்சிட்டு போறார் இல்லையா. அவங்களையுமே காப்பாற்ற முடியல. அங்கேயுமே பகவான் வந்து வேடர்களை அனுப்பி அந்த ரூபத்துல வந்து தன்னுடைய அதாவது மனைவிமார்களை எல்லாமே அழைச்சிட்டு போயிடுறாரு. ஸோ இது வந்து அர்ஜுனனுக்கு தெரியாது. திரும்பி மீண்டும் வரும்பொழுது யுதிஷ்ட மகாராஜா அர்ஜுனனுடைய பொலிவிழந்த முகத்தையும் இல்லையா அதெல்லாம் பார்க்கும்பொழுது என்னவோ நடந்திருக்குன்றத வந்து நிறைய கொஷின்ஸா கேட்பார். கடைசியில தான் வந்து அவர் ஒரு கொஷின் வைப்பார், பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினாரான்னும் போது தான் அப்பதான் வந்து அர்ஜுனர் வந்து இவள் அப்படியே மனசு உடைஞ்சு அழ ஆரம்பிப்பார். அந்த இடத்துல வந்து எஸ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை அது வரைக்கும் கேட்டதுக்கு எல்லாமே நோ தான். அந்த ஒரு பிரிவு வந்து அவரால் வந்து தாங்கிக்க முடியறதில்ல. ஸோ ஒன்ஸ் பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினார்னா நாமும் இந்த உலகத்தை விட்டு நீங்கணும்ன்றது வந்து நாரத மகரிஷி ஆல்ரெடி சொல்லியிருந்தார். இப்ப நாமளும் இந்த வடக்கு நோக்கி போகணும்ன்றது வந்து எல்லாருமே ஃபர்ஸ்ட் யுதிஷ்டர் மகாராஜ் யார்ட்டையுமே பேச மாட்டார். உள்ளே சென்று ஃபர்ஸ்ட் வந்து பரிசுத்தி மகாராஜுக்கு மணிமகுடம் சூட்டி விடுகிறாங்க. அடுத்து வந்து அவர் உள்ளே சென்று துறவரத்துக்கான ஆடையை உடுத்தி கொண்டு தம்பிக்கு மனைவிக்கு யாருக்கும் சொல்றதில்லை, அவர் பாட்டு கிளம்பி போவார். அவர் பின்னாடியே தம்பிமார்கள் மற்றும் திரௌபதி எல்லாருமே கிளம்பி போவாங்க. இதுதான் ஒரு அவங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் சென்றதுன்றதை வந்து நாம இந்த பாகவதத்திலேயே நாம வந்து படிக்கிறோம். ஸோ நத்திங் கேன் பி மேட். இங்க இறைவனற்ற நிலையிலிருந்து நாம் எதையுமே சாதிக்க முடியாது. சோபிஷ்யதே தத்ர யதேதானிம் கதாதரா त्वत्पादैः अंकिता भाति स्वलक्षणा विलक्षितैः. yes, translation and purport. हरे कृष्ण माताजी. படிக்கட்டுமா? படிங்க. நேயம் சோபிஷ்யதே தத்ர யதாதானிம் கதாதர त्वत्पादैः अंकिता பாதி ஸ்வலக்ஷண விலக்ஷிதைஹி. ஓ கதாதரா, கிருஷ்ணா, எங்களது ராஜ்யம் இப்பொழுது உங்களுடைய பாத சுவடுகளின் அடையாளங்களால் பொறிக்கப்படுவதால் அது அழகாக காட்சியளிக்கிறது.
ஆனால் நீங்கள் பிரிந்த சென்ற பின் இந்நிலை நீடிக்காது. பொருளுரை: பகவானின் பாதங்களில் உள்ள குறிப்பிட்ட அடையாள குறிகள் அவரை பிறரிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகின்றன. ஒரு கொடி, மின்னல், அங்குசம், குடை, தாமரை, சக்கரம் முதலியவைகள் பகவானின் பாதங்களுக்கடியில் உள்ள அடையாளங்களாகும். அந்த அடையாளங்கள் பகவான் கடந்து செல்லும் நிலத்தில் உள்ள மிருதுவான தூசிகளின் மீது படுகின்றன. இவ்வாறாக அஸ்தினாபுரத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுடன் இருந்த பொழுது இந்த அடையாளங்கள் மண்ணின் மீது பதிக்கப்பட்டன. இதனால் இத்தகைய மங்களகரமான அடையாளங்களால் பகவானின் பாண்டவர்களின் ராஜ்யம் செழிப்படைந்தது. விசேஷமான இந்த அம்சங்களை குந்தி தேவி சுட்டிக்காட்டியதுடன் பகவானின் மறைவினால் விளையப் போகும் துரதிர்ஷ்டத்தை எண்ணி அஞ்சினாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக்சுவலி இத நம்ம பார்க்கணும்னா எல்லாருமே எல்லாரும் விருந்தாவனத்துக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? விருந்தாவனத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த ரோட்ல இருக்கக்கூடிய மண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சாஃப்டா இருக்கும். அதுக்கு வந்து ஒன் ஆஃப் த டிவோட்டிஸ் சொன்னது என்னன்னாக்கா, பகவானுடைய திருவடிகள் இந்த இடத்துல பதிந்ததால இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மண்ணே வந்து அவ்வளவு சாஃப்டான ஒரு மண்ணா இருக்கு ஆக்சுவலி. ஸோ இந்த இந்த வரிகள் எல்லாம் படிக்கும் பொழுது என்ன, பகவானுடைய திருவடிகள் நடக்கிறதுக்காக அந்த பூமியே வந்து ஒரு மிருதுவான ஒரு மண்ணோட இருக்குன்றத வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கிருஷ்ணா மாதாஜி, அதுக்கு ஒரு கதை சொல்றாங்க மாதாஜி. ஓகே சொல்லுங்க. அது அந்த இது அவரு மாடு மேய்க்க கிளம்பும் பொழுது யசோதை வந்து கால்ல செருப்பு போட்டுக்கிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு, நான் போட்டுக்க மாட்டேன், என்னோட மாடுக்கெல்லாம் நீ செருப்பு போட்டு விட்டீன்னா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் வலிக்கும் இல்லையா அப்படின்னுட்டு. அப்போ வந்து ஒரு மாட்டுக்கே 4 கால் இருக்கு. அவங்க வீட்டுல 99 லட்சம் மாடு. அதோட கண்ணுக்குட்டியே அதுக்கெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா யசோதை வாயை மூடிக்கிறாங்க, வேண்டாம் அப்படின்னுட்டு. அதெல்லாம் வந்து இந்த பசு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு, அந்த பசுக்கள்லாம். அப்போ வந்து அது என்ன செய்யுதுன்னா, நைட்ல போய் எல்லா பசுக்களும் அந்த விருந்தாவனம் முழுக்க நடந்து குதிச்சு அந்த கல்லுக்கெல்லாம் இருக்கிற அந்த கரடு முரடெல்லாம் வந்து பொடி பொடியாகி மாவாக்குதான். நம்ம கிருஷ்ணரோட பாதம் வந்து வலிக்குமே அப்படின்னுட்டு அது வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்க வைக்குதாம் மாதாஜி. அப்படி ஒரு கதை நான் படிச்சேன் மாதாஜி. கரெக்ட் இருக்கலாம் இல்லையா? அதே மாதிரி கிருஷ்ணர் முன்னாடி போவாராம் மாதாஜி. முதல்ல அவர் போவாராம். நீ மட்டும் ஏன் முதல்ல போற, நாங்களும் தான் இல்ல கொஞ்சம் பின்னாடி வாங்க, ஏன்னா ஏதாவது முள்ளுகள்லாம் இருந்தாலும் அது என்ன குத்தட்டும், உங்களை குத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, நான் டெஸ்ட் பண்றதுக்காக நான் முதல்ல நடக்கிறேன். அந்த கருணையை நினைக்கும் போது எப்படிதான் எழுதுனாங்களோ, எப்படிதான் அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எஸ் எஸ் சி பகவானுடைய திருவடிகள்ல வந்து அந்த முத்ராஸ் இல்லையா, மங்களகரமான முத்திரைகள், அங்குசம், இந்த இதெல்லாமே இருக்கு இல்லையா, அதாவது தண்டர் போல்ட், வஜ்ராயுதம் போன்றது, அதுக்கப்புறம் வந்து குடை, தாமரை, இதெல்லாமே சங்கு, சக்கரம், இதெல்லாமே அவருடைய பாதங்கள்ல இருக்கு. அது எல்லாமே எல்லா இடத்துலயுமே பதியும் இல்லையா. அதனால வந்து அது அஸ்தினாபுரம் முழுவதுமே வந்து மங்களகரமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்ப நீங்க சென்று விட்டா நாம அது வந்து எங்களுக்கு அந்த ஒரு சகுனம் வந்து எங்களுக்கு வந்து, அதாவது மீண்டும் பகவானுடைய திருவடிகள் பதியாத இடமா ஆயிடும் இல்லையா, அது அமங்கலமாக மாறிடும்ன்றது வந்து ரொம்ப அழகா சுட்டி காட்டுறாங்க இந்த இடத்துல. ஓகே எஸ் திலகவதி மாதாஜி நீங்க வாசிங்க. இமே ஜனபாத ஸ்பிருதாக சுபக் வௌஷாதி விருத்தாக வனாதீர்நாதே உதன்வந்தோ ஹே ஏதந்தே தவ விக்ஷிதைஹி. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. மூலிகைகளும் தானியங்களும் ஏராளமாக விளைகின்றன. மரங்களில் கனிகள் நிறைந்தும், நதிகள் ஓடியவாறும், குன்றுகளில் தாது பொருட்கள் நிறைந்தும், சமுத்திரங்களில் செல்வம் நிறைந்தும் காணப்படுகின்றன. இதனால் எல்லா நகரங்களும் கிராமங்களும் எல்லா விதத்திலும் செழிப்புடன் விளங்குகின்றன. அவற்றின் மீதுள்ள உங்களுடைய அருட்பார்வையே இவை அனைத்திற்கும் காரணமாகும். பொருளுரை. மனித அபிவிருத்தியானது இயற்கை செல்வங்களினால் தான் செழிப்படைகிறது. பிரம்மாண்டமான இயந்திர உற்பத்தி தொழிலால் அல்ல. பிரம்மாண்டமான இந்த இயந்திர உற்பத்தி தொழில்கள் இறை உணர்வற்ற மக்களால் உண்டாக்கப்பட்டவையாகும். மேலும் அவை மனித வாழ்வின் புனிதமான நோக்கங்கள் அழிந்து விடுவதற்கு காரணமாக உள்ளன. எவ்வளவுக்கு எவ்வளவு இத்தகைய தொல்லை மிகுந்த இயந்திர உற்பத்தி தொழில்களை நாம் அதிகரித்து அதன் மூலம் மனிதனின் ஜீவாதார சக்தியை வீணாக்குகிறோமோ, அவ்வளவு அதிகமான அமைதியின்மையையும் அதிருப்தியுமே மக்களிடையில் நிலவும்.
பிறரை சுரண்டுவதால் ஒரு சிலரால் மட்டுமே மிக தாராளமாக வாழ முடியும். இயற்கையின் அன்பளிப்புகளான தானியங்கள் மற்றும் காய்கறிகள், பழங்கள், நதிகள், மணிகளையும் தாது பொருட்களையும் கொண்ட குன்றுகள் மற்றும் முத்துக்களால் நிறைந்த கடல்கள் போன்றவை பரமபுருஷரின் உத்தரவினால் வழங்கப்படுபவை ஆகும். மேலும் பகவானின் விருப்பப்படி ஜட இயற்கை அவற்றை அளவுக்கு அதிகமாகவோ அல்லது மிக குறைவாகவோ உற்பத்தி செய்கிறது. தெய்வீகமான இப்பரிசுகளை நன்கு பயன்படுத்தி கொண்டு ஜட இயற்கையை அடக்கி ஆள வேண்டும் என்ற சுயநலத்திற்கு அடிமைப்பட்டு விடாமல் இயற்கையால் வழங்கப்படும் இப்பரிசுகளை கொண்டு மனிதன் திருப்திகரமான அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதே இயற்கை சட்டமாகும். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஜட இயற்கையை ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்று நாம் முயல்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக சுரண்டி வாழும் இத்தகைய முயற்சிகளின் பிரதிபலன்களில் நாம் சிக்கிக் கொள்ள நேரிடும். நமக்கு போதுமான தானியங்களும் பழங்களும் காய்கறிகளும் மற்றும் மூலிகைகளும் கிடைத்திருக்கும் பொழுது கசாப்பு கடைகளை நடத்தி குற்றமற்ற மிருகங்களை கொல்ல வேண்டிய அவசியம் என்ன? உண்பதற்கு போதுமான தானியங்களும் காய்கறிகளும் இருக்குமானால் மிருகத்தை கொல்ல வேண்டிய அவசியம் மனிதனுக்கு இருக்காது. நதிகளில் பாய்ந்தோடும் நீர் வயல்களை செழிப்படைய செய்து நம் தேவைக்கு அதிகமான விளைச்சலை தருகிறது. குன்றுகளில் தாது பொருட்களும் சமுத்திரங்களில் மணிகளும் முத்துக்களும் உற்பத்தியாகின்றன. மனிதன் போதுமான தானியங்கள், தாது பொருட்கள், முத்துக்கள், நீர், பால் முதலான பொருட்களை பெற்றிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அவன் ஏன் சில துரதிருஷ்டசாலிகளின் ஜீவாதாரமான சக்தியை விரயம் செய்து நடத்தப்படும் பயங்கரமான இயந்திர உற்பத்தி தொழில்களின் பின் செல்ல வேண்டும்? ஆனால் இயற்கையின் இப்பரிசுகள் அனைத்தும் பகவானின் கருணையை சார்ந்திருப்பவையாகும். ஆகவே பகவானின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து பக்தி தொண்டின் வாயிலாக மனித வாழ்வின் பூரணத்துவத்தை அடைவதுதான் நமக்கு தேவையாக இருப்பதாகும். குந்தி தேவியால் அளிக்கப்படும் குறிப்புகள் கருத்தை நன்கு தெளிவுபடுத்துகின்றன. பகவானின் கருணை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவள் விரும்புகிறாள். எனவே அவரது கருணையினால் இயற்கையான அபிவிருத்தி பாதுகாக்கப்படக்கூடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம் இல்லையா? சோ நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், உண்ணுவதற்கு உணவு, அடுத்து வந்து ஒரு ஓய்வு எடுத்துக்கொள்ள ஒரு நிழல் இல்லையா? அதனால அதாவது நம்ம ஒரு சின்னதா ஒரு நிலம், அதுக்கு அடுத்து பசுமாடு, இல்ல பிராமணருக்கு இதுதான் போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்படி நம்ம அதுலயே வந்து உணவு படைத்து நாம வந்து உண்டு நம்ம வந்து பக்தியை பெருக்கிறது. இதுவே போதுமான ஒரு வாழ்க்கை, இதுதான் நிம்மதியான வாழ்க்கை. இது எல்லாமே இயற்கையில எல்லாமே பகவான் கொடுத்திருக்காரு, எதையுமே பற்றாக்குறையே கிடையாது. ஆனா நாம என்ன பண்றோம், இதை வந்து பௌதிக தளத்துல எடுத்துட்டு போயிட்டு நம்முடைய பொருளாதார முன்னேற்றம் என்ற பெயர்ல வந்து அநேக இயந்திரங்கள் இல்லையா, we are spoiling the environment. எந்த அளவுக்கு நாம் இயற்கையை வந்து நாம வந்து சுரண்டி கொண்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சங்கடங்களுமே வந்து நிறையவே வந்து நமக்கு வந்து சேரும். இதுதான் நியதியோட. நாம் எந்த அளவுக்கு அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்றோமோ அதே டிஸ்டர்பன்ஸ் தான் நமக்கும் வரும். ஸோ நம்ம இயற்கை தாய், அதாவது பூதாயை வந்து நம்ம வந்து ரொம்பவுமே டிஸ்டர்ப் பண்றோம். அதனால என்ன ஆகுதுனாக்கா நமக்கு ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வருது. இன்றைக்கு நாம என்னென்ன செய்யறோமோ அதனுடைய பலனை வந்து நாம கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். எல்லாமே இயற்கையில கிடைக்குது இல்லையா? ஜுவல்லரிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த முத்து பவளம் இது எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். மலை குன்றுகள்ல வந்து கிடைக்கக்கூடியது எல்லாமே வந்து தங்கம், இது எல்லாமே சுரங்க பாதையில தோண்டி எடுக்கிறாங்க. இது எல்லாமே உண்டு. இதெல்லாம் இயற்கை வளங்கள் எல்லாமே இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டதுதான். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம ஏன் இந்த இண்டஸ்ட்ரியல் முன்னேற்றத்துக்கு எல்லாமே நம்ம போகணும் இல்லையா? அது நமக்கு வந்து ஒரு துரதிர்ஷ்டத்தை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பிகாஸ் நாம இந்த பூதாயை வந்து நம்ம என்ன பண்றோம், ரொம்ப இம்சிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு இம்சையை வந்து நாம அந்த பலனை நாம தான் வந்து பெற வேண்டும். ஸோ இதெல்லாம் நாம புரிஞ்சுக்க. இங்க குந்தி தேவி என்ன சொல்றாங்கனாக்கா, கடவுளுடைய கருணை இருந்தா போதும் இல்லையா? நம்ம இயற்கையிலேயே இந்த இடத்துல வந்து வாழ்ந்துட முடியும். கடவுளுடைய கிருபை இல்லாம நாம் எதையுமே பண்ண முடியாது இல்லையா? தெலுங்குதி மதாதி நீங்களே வாசிங்க. அத விஸ்வேஷ விஸ்வாத்மா விஸ்வமூர்த்தே ஸ்வகேஷு மே ஸ்நேஹ பாஷம் இமம் சிந்தி திருதம் பாண்டுசு விஷ்ணிஷு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. ஆகவே
அகில லோக நாயகனே, அகிலத்தின் ஆத்மாவே, விஸ்வரூப மூர்த்தியே, எனது உறவினர்களான பாண்டவர்களிடமும் விருஷ்ணிகளிடமும் எனக்குள்ள பாசப்பிணைப்பை தயவு செய்து துண்டித்து விடுங்கள். பொருளுரை. பகவானின் தூய பக்தர் ஒருவர் தமது சொந்த நலத்திற்குரிய எதையும் பகவானிடமிருந்து கேட்க வெட்கப்படுகிறார். ஆனால் இல்லறவாசிகள் அவர்களது குடும்பத்தின் மீதுள்ள பாச பிணைப்புகளினால் சில சமயங்களில் பகவானிடமிருந்து உதவிகளை கேட்க கடமைப்பட்டவர்களாக உள்ளனர். இவ்வுண்மையை குந்தி தேவி நன்கு அறிந்திருந்தாள். எனவேதான் அவளது சொந்த உறவினர்களான பாண்டவர்களிடமும் விருஷ்ணிகளிடமும் உள்ள அவளது பாச பிணைப்பை துண்டித்து விடும்படி பகவானிடம் அவள் வேண்டினாள். பாண்டவர்கள் அவளது சொந்த மகன்கள் ஆவார். விருஷ்ணிகளோ அவளது தகப்பனார் வழிவந்த குடும்ப அங்கத்தினர் ஆவார்கள். இரு குடும்பங்களுடனும் கிருஷ்ணர் சமமான உறவு கொண்டிருந்தார். இரு குடும்பங்களுக்குமே பகவானின் உதவி தேவைப்பட்டது. ஏனெனில் இரு குடும்பங்களுமே பகவானையே நம்பியுள்ள பக்தர்களாக இருந்தனர். தனது மகன்களான பாண்டவர்களுடனேயே ஸ்ரீகிருஷ்ணர் வாழ வேண்டும் என்று ஸ்ரீமதி குந்தி தேவி விரும்பினாள். ஆனால் பகவான் அப்படி செய்வாரானால் குந்தியின் தந்தை வழி குடும்பத்தினர் நன்மையை இழக்க வேண்டி வரும். எல்லா பாரபட்சங்களும் குந்தியின் மனதை தொல்லைப்படுத்தின. எனவேதான் அவள் பாசப்பிணைப்பை துண்டித்து கொள்ள விரும்பினாள். தூய பக்தர் ஒருவர் அவரது குடும்பத்திடம் கொண்ட எல்லைக்கு உட்பட்ட பாச பிணைப்பினை துண்டித்து கொண்டு மறதியில் ஆழ்ந்துள்ள எல்லா ஆத்மாக்களின் நன்மைக்காகவும் தமது பக்தி தொண்டுகளை பெருக்கிக் கொள்கிறார். பகவான் ஸ்ரீ சைத்தன்யரின் வழியை பின்பற்றியவர்களான 6 கோஸ்வாமிகள் இதற்கு சிறந்த உதாரணங்கள் ஆவர். அவர்கள் அனைவரும் உயர்ந்த அறிவையும் பண்பாட்டையும் கொண்ட உயர்ந்த வகுப்புகளை சேர்ந்த குடும்பங்களில் இருந்து வந்தவர்கள் ஆவர். ஆனால் பாமர மக்களின் நன்மைக்காக அவர்கள் தங்களது சுகமான வீடுகளை துறந்து துறவிகளாக மாறினர். குடும்ப பிணைப்புகளை எல்லாம் துண்டித்துக் கொள்வது என்பது செயற்களத்தை விரிவுபடுத்துவது என்பதாகும். இதை செய்யவில்லை என்றால் ஒரு பிராமணராகவோ ஒரு அரசராகவோ பொதுமக்களில் ஒரு தலைவராகவோ அல்லது பகவானின் ஒரு பக்தராகவோ இருக்கும் தகுதியை ஒருவராலும் பெற்றிருக்க முடியாது. மிகச் சிறந்ததொரு அரசராக தோன்றிய பரமபுருஷ பகவான் தமது உதாரணத்தின் வாயிலாக இதை காட்டினார். ஸ்ரீ ராமச்சந்திரர் மிகச்சிறந்த ஒரு அரசரின் இயற்கை பண்புகளை உலகிற்கு காட்டுவதற்காக அவரது அன்பிற்குரிய மனைவியிடம் கொண்டிருந்த பாச பிணைப்பையும் துண்டித்து கொண்டார். ஒரு பிராமணர், ஒரு பக்தர், ஒரு அரசர் அல்லது பொதுமக்களின் ஒரு தலைவர் ஆகியோரை போன்றோர் அவரவர் கடமைகளை நிறைவேற்றுவதில் மிகவும் பரந்த மனம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஸ்ரீமதி குந்தி தேவி இவ்வுண்மையை அறிந்திருந்தாள். மேலும் அவளது பலவீனத்தின் காரணமாக குடும்ப பிணைப்பின் இத்தகைய பந்தத்திலிருந்து விடுபடுவதற்காக வேண்டினாள். பகவான் குடும்ப பாசத்தின் உறுதியான முடிச்சை துண்டிக்கக்கூடிய சர்வசக்தி படைத்தவர் என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் அவர் இங்கு அகிலலோக நாயகன் அல்லது பிரபஞ்சத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே பலவீனமான ஒரு பக்தரிடம் கொண்டுள்ள விசேஷமான உறவின் காரணத்தால் பகவான் சில சமயங்களில் சர்வ வல்லமையுடைய அவரது சக்தியினால் ஏற்பாடு செய்யப்படும் சூழ்நிலைகளின் வலிமையால் குடும்ப பாசத்தை தகர்த்து விடுகிறார். இதன் மூலமாக பக்தன் தன்னையே முழுமையாக நம்பி இருக்கும்படி செய்து ஆன்மீக உலகிற்கு அவன் திரும்பி செல்வதற்குரிய வழியையும் பகவான் அமைத்து கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வண்டர்ஃபுல் ஸ்லோகா இது. பிரார்த்தனை என்ன பண்றாங்க இந்த இடத்துல குந்தி தேவின்னாக்கா, தன்னுடைய பிறந்த வீட்டு மேலும் புகுந்த வீட்டு 2 வீட்டுக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா 2 வீட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த அட்டாச்மெண்ட் வந்து எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்குமே இந்த உலக பந்தங்கள்ல இருந்து நாம விடுபட முடியாது அப்படிங்கிறது ஒரு நிலை அவங்களுக்கு உணர ஆரம்பிக்குது. இது யாருக்கு தெரியும்னா ஒரு பக்தருக்கு தான் இது வந்து கண்டிப்பா உணர முடியும். எது வரைக்கும் நாம பௌதிக பந்தங்கள்லயே உழண்டு கொண்டிருக்கிறோமோ அது வரைக்குமே வந்து நாம இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் வந்துட்டே இருக்கும். சோ முழுமையாக இறைவனிடத்துல நாம சரணாகதி அடையணும்னா இந்த பௌதிக பந்தங்கள்ல இருந்து நாம கண்டிப்பா விடுபடணும். இதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஷட்கோஸ்வாமிகள் அஷ்டகத்துல நீங்க பார்க்கலாம் இல்லையா? ஷட்கோஸ்வாமி அஷ்டகம், அதுல ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி இல்லையா, இவங்க எல்லாருமே சுவாமி அஷ்டகம் அசேஷ மண்டலபதி இல்லையா பார்க்கும்போது त्वक्त्वा तूर्णमशेषमण्डलपति श्रीनिं सदा तुच्छवर भूत्वा दीनगणेश करुणया कौपीनकन्तास्त्रितौ. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ எவ்வளவோ மண்டலபதி இல்லையா, இந்த முஸ்லீம் கிங் அவருடைய இதுல தான் வந்து அரசாங்கத்துல தான் வந்து 2 பேருமே போத்
அவங்க பிறப்பால வந்து பிராமணர்கள் தான், சரஸ்வதி குடும்பத்தை சேர்ந்தவங்க. அது ரொம்பவே ஹையர் காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வங்காளத்துல சொல்லப்படுறது. அந்த குடும்பத்துல பிறந்த ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி, அதாவது கபீர்தா இன்னும் 2 பேர் வரும் இல்லையா, மாலிக் அப்படின்னு 2 பேர் வரும். இவங்க 2 பேருமே முஸ்லீமாவே வந்து கன்வெர்ட் ஆயிடுறாங்க இல்லையா. தே ஆல்சோ வில் பிகம். ஆனா அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபுடைய கேட்ட பிறகு அவருடைய இதுக்கு வந்து அவங்க செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது. முதல்ல ரூப கோஸ்வாமி சென்று விடுகிறார். அவர் வந்து அழகா ரிசைன் பண்ணி அந்த ரிட்டையர்மெண்ட் காசு கொடுக்குறாங்க இல்லையா, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் காசோட அவர் வந்து ஒரு போட் நிறைய எடுத்துட்டு போவாராம் தங்க காசுகள். அந்த அளவுக்கு வந்து வச்சுட்டு இருந்தார். அவ்வளவு பணக்காரர். அதுல 50% தான் வந்து பகவானுடைய தொண்டுக்காக கொடுத்துட்டு, மிச்சம் இருக்கக்கூடிய 50%ல வந்து அதுல பாதி வந்து உறவினர்கள் கொடுத்து மிச்சம் பாதியை வந்து வச்சுட்டு இருந்தார். அதையுமே சனாதன கோஸ்வாமி வந்து அந்த ஜெயில இருந்து வெளியில வர்றதுக்கான பிரைபா கொடுத்துருவார். அந்த மாதிரி வந்து அவர் தப்பிக்கிறதுக்கு வந்து அது உதவி செய்வார். சோ அங்கே மேலும் வந்து இந்த ஷட்கோ சுவாமிகள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மரத்தின் கீழே மட்டும் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த மரத்தோட கூட எந்த பர்டிகுலர் மரத்துக்கீழே தான் இருக்கணும்ன்ற அந்த அட்டாச்மெண்ட் இருக்கா. எதன் மீதுமே வந்து பற்றுதல் வைக்க கூடாது என்றத வந்து அவங்க ரொம்ப குறிப்பா இருந்தாங்கன்றத வந்து ரொம்ப அழகா அந்த அவங்களுடைய அந்த வரலாறு படிக்கும் பொழுது நமக்கு தெரிய வருது, அவங்களுடைய ஹிஸ்டரி இல்லையா. இது மிகவும் கடினமான முடிச்சு பௌதிக பந்தம் என்பது. அந்த கடினமான முடிச்ச வந்து நாம பக்தியின மூலியமா தான் கட் பண்ணி போட முடியும். வேற எது மூலியமாவே அதை வந்து நம்மளால சாதிக்க முடியாது. சோ அதான் பகவானும் அதற்கு வந்து அருள் புரிகிறார். ஏன்னா பக்தர்கள் தன்னையே நாடி வரும் பொழுது அந்த அருள் வந்து அவர் புரிகிறார் என்பதை இங்க ஏதோ ஆயிடுது. வேதா பேசியற எல்லாரும் அரட்டை அப்ளிகேஷன் வச்சிருக்கீங்களா? இதுல ஐ திங்க் வேதா பேஸ் டவுனா இருக்கு. ஓகே, நீங்க யாராவது நெக்ஸ்ட் ஸ்லோகம் 1 வாசிங்க. இப்ப நம்ம எத்தனை படிச்சோம்? நம்ம 41 2 படிச்சு முடிச்சோம். 41. 41. சரி, இந்த 2 ஸ்லோகங்கள் நீங்களே படிங்கோ. என்கிட்ட புக் இருக்கு, நான் அதை வச்சுதான் பார்த்தேன். படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. 42வது பதம். त्वयि मे नन्य विषया मधिर्मधुपते सत्कृत रदिम् उद्वहादात् अत्ता கங்கை பௌகம் உதன்வதி. மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீ பக்தி வேதாந்த சுவாமிஜி. மதுவின் இறைவனே, கங்கை தடையில்லாமல் எப்பொழுதும் கடலை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பதைப் போலவே என்னுடைய கவனம் வேறு யாரிடமும் திசையை மாறி சென்று விடாமல் எப்பொழுதும் உங்களால் கவரப்பட்டதாகவே இருக்க அருள் புரியுங்கள். பொருளுரை. முழு கவனமும் பகவானின் உன்னத அன்பு தொண்டை நோக்கி திருப்பப்படும் பொழுது தூய பக்தி தொண்டின் பூரணத்துவம் அடையப்படுகின்றது. மற்றெல்லா பாச பிணைப்புகளையும் துண்டித்து விடுவதென்பது மற்றவர்களிடம் கொண்டுள்ள அன்பை போன்ற மென்மையான விஷயங்களையும் கைவிட வேண்டும் என்பதல்ல. இது சாத்தியமல்ல. ஒரு ஜீவராசி அவன் யாராக இருப்பினும் மற்றவர்களிடம் இத்தகைய ஒரு அன்பான உணர்வை கொண்டிருக்க வேண்டும். ஏனெனில் இது உயிரின் ஓர் அறிகுறியாகும். வாழ்வின் அறிகுறிகளான விருப்பம், கோபம், பேராசை, கவர்ச்சி உணர்வு போன்றவற்றை அழிக்க முடியாது. மாற்றப்பட வேண்டியது நோக்கத்தை மட்டுமே ஆகும். விருப்பத்தை நாம் மறுக்க முடியாது. ஆனால் பக்தி தொண்டில் புலனின்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் பகவானுக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும் என்ற விருப்பமாக மாற்றப்படுகிறது. குடும்பம், சமூகம், நாடு போன்றவற்றகளில் உள்ள பேரளவேவான அன்பு வெவ்வேறு நிலைகளில் உள்ள புலன் இன்பமாகும். இந்த விருப்பம் பகவானின் திருப்திக்காக மாற்றப்படும் பொழுது அது பக்தி தொண்டென அழைக்கப்படுகிறது. அர்ஜுனன் அவரது சொந்த விருப்பங்களை திருப்திப்படுத்துவதற்காகவே அவரது சகோதரர்களுடனும் உறவினருடனும் போரிட விரும்பாததை பகவத்கீதையில் நாம் காண்கிறோம். ஆனால் பகவானின் செய்தியான ஸ்ரீமத் பகவத்கீதையை அவர் கேட்டதும் அவரது முடிவை மாற்றிக்கொண்டு பகவானுக்கு அவர் தொண்டு செய்தார். அவ்வாறு செய்ததினால் அவர் பகவானின் ஒரு புகழ்பெற்ற பக்தரானார். பகவானிடம் நட்பு முறையில் பக்தி தொண்டாற்றினதால் அர்ஜுனன் ஆன்மீக பூரணத்துவம் பெற்றார் என்பது எல்லா சாஸ்திரங்களிலும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. சண்டை நிகழ்ந்தது, சிநேகம் இருந்தது, அர்ஜுனனும் இருந்தார், மேலும் கிருஷ்ணரும் இருந்தார். ஆனால் பக்தி தொண்டில் அர்ஜுனன் வேறொரு மனிதாக மாறினார். ஆகவே
குந்தியின் பிரார்த்தனைகளும் கூட அவளது செயல்களில் உள்ள அதே நிபந்தனையற்ற மாற்றங்களை சுட்டி காட்டுகின்றன. வேறு வழியில் திருப்பி விடாமல் பகவானுக்கு மட்டுமே தொண்டு செய்ய குந்தி தேவி விரும்பினாள். ஆகவே அவளது பிரார்த்தனையுமாகும். கலப்படமற்ற இந்த பக்தியே வாழ்வின் இறுதி இலட்சியமாகும். நம்முடைய கவனம் வழக்கமாக தெய்வீகமற்ற அல்லது பகவானின் திட்டத்தில் இல்லாத வேறொரு சேவையை நோக்கி திருப்பப்பட்டு விடுகிறது. நம்முடைய திட்டம் பகவானின் சேவையாக மாற்றப்படும் பொழுது, அதாவது பகவானின் சேவையினால் புலன்கள் தூய்மை அடையுமானால், அது கலப்படமற்ற தூய பக்தி தொண்டென அழைக்கப்படுகிறது. இத்தகைய பூரணத்துவத்தையே ஸ்ரீமதி குந்தி தேவி விரும்பினாள். அதற்காக அவள் பகவானிடம் பிரார்த்தனை செய்தாள். பாண்டவர்களிடமும் விஷ்ணுகளிடமும் அவள் கொண்டிருந்த பாசம் பக்தி தொண்டிற்கு புறம்பானதல்ல. ஏனெனில் பகவத் சேவையும் பக்தர்களின் சேவையும் ஒன்றேயாகும். சில சமயங்களில் பகவத் சேவையை விட பக்தர்கள் செய்யும் சேவை அதிக மதிப்புடையதாக இருக்கும். ஆனால் இங்கு பாண்டவர்களிடமும் விஷ்ணுகளிடமும் குந்தி தேவி கொண்டிருந்த பாசமானது குடும்ப உறவினால் விளைந்ததாகும். இந்த பாசப்பிணைப்பு பௌதிக உறவை அடிப்படையாக கொண்டிருக்குமானால் அது மாயையுடன் கொள்ளும் உறவாகும். ஏனெனில் உடலை அல்லது மனதை அடிப்படையாக கொண்ட உறவுகள் மாயா சக்தியின் ஆதிக்கத்தினால் விளைபவையாகும். ஆத்மாவை பரமாத்மாவின் உறவில் ஈடுபடுத்துவதே உண்மையான உறவாகும். குந்தி தேவி குடும்ப உறவை துண்டித்துக் கொள்ள விரும்பினாள் என்பது தோளுடன் கொண்ட உறவை அவள் துண்டித்துக் கொள்ள விரும்பினாள் என்பதையே குறிக்கிறது. தோளுடன் கொள்ளும் உறவு பௌதிக பந்தத்திற்கு காரணமாகும். ஆனால் ஆத்மாவுடன் கொள்ளும் உறவு விடுதலைக்கு காரணமாக அமைகிறது. பரமாத்துடன் கொள்ளும் உறவின் வழியாக ஆத்மாக்களுக்கு இடையில் உள்ள இவ்வுறவை நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இருளில் காண்பது காண்பதாகாது. ஆனால் சூரிய ஒளியின் உதவியுடன் காண்பதென்பது சூரியனையும் இருளில் காணப்படாத அனைத்தையும் காண்பதை குறிப்பதாகும். இதுவே பக்தி தொண்டின் வழியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எவ்வாறு கங்கை நீர் தங்கு தடை இல்லாம பாய்கின்றதோ இல்லையா, பள்ளத்தை நோக்கி ஓடுகின்றது. எந்த நீருமே நம்ம ஏதாவது ஒரு நார்மலான நீரா இருந்தாலும் அது பள்ளத்தை நோக்கியும் அதற்கான பாதையை தேடிதான் அது ஓடும். அது போல தன்னுடைய இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஈர்ப்பு, எல்லாருக்குமே ஒரு அட்ராக்ஷன் இல்லையா, எதன் மீதாவது ஒரு ஈர்ப்பு இருக்கும். நமக்கு மனசு எதன் மீதையாவது லைஃப் இருக்கும். அந்த லைஃப் உன்மீதே இருக்கட்டும்ன்ற பிரார்த்தனைகள் தான் வைக்கிறாங்க இல்லையா. பகவான் மீதே இருக்கட்டும், எனக்கு தன்னுடைய அதாவது புகுந்த வீட்டையோ தன்னுடைய பிறந்த வீட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈடுபாடு மடைமாற்றி, ஏன்னா ஆசையை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளணும். ஆசையே இல்லாம இருக்க முடியாது இல்லையா. டிசைர்லெஸ் லைஃப் கிடையாது நமக்கு யாருக்குமே. எல்லாருக்குமே ஆசைகள் உண்டு. ஆனா அந்த ஆசையை பக்குவப்படுத்தி எந்த பாதையில எடுத்துட்டு போகணுமோ அந்த பாதைக்கு நாம செல்லணும். அததான் பகவான்கிட்ட அவங்க கேட்கிறாங்க இல்லையா. அதே பௌதிக ஆசைகளா இருந்தா நமக்கு என்ன ஆகும், அது மேல ஆசையை வளர்ப்போம். கிடைக்கலன்னா கோபம் வரும், ஏக்கங்கள் இருக்கும் இல்லையா. அந்த கோபத்தினால நம்ம தவறுகள் செய்வோம், பாவத்தை இழப்போம். அந்த பாவத்தை இழைத்தனால அந்த பாவத்தை அனுபவிக்கிறதுக்காக மீண்டும் நாம் இந்த இடத்துல பிறக்கணும் இல்லையா. இத்தனையுமே நடக்கும் இல்லையா. 2 பிறப்பிலுமே தன்னுடைய உறவுகள் தான். ஆனாலுமே அந்த 2 உறவுகள் மேல் இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, அட்டாச்மெண்ட் இல்லையா, அதை துண்டித்து அதாவது தன்னுடைய அந்த ஈடுபாடை இறைவடி திருவடிகள் மேல வைக்கணும்ன்ற பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க. இது வெரி வெரி இந்த லாஸ்ட் பேராகிராஃப் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமான இது. தி ஸ்கை ஆஃப் அஃபெக்ஷன் இன் டர்ம்ஸ் ஆஃப் மெட்டீரியல் ரிலேஷன் இஸ் த ரிலேஷன் ஆஃப் மாயா. ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல எல்லாமே மாயை இல்லையா. ஸோ ரிலேஷன் வித் த சோல், ஆத்மா சம்பந்தம் தான் முக்கியமானது. அதுதான் நித்தியமானது, பகவானோட நாம் ஏற்படுத்தி கொள்றது அப்படிங்கிறது குந்தி தாயார் நல்லாவே புரிஞ்சிருந்தாங்க. அதனால்தான் இந்த பௌதிக சம்பந்தங்கள்ல இருந்து தான் விடுபடணும்ன்ற அந்த பிரார்த்தனையை சொல்றாங்க. அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா சூரியனுடைய பிரகாசத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, இப்ப லாஸ்ட் பிரேயர் ஆஃப் திஸ். ஓகே, ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண சக விஷ்ணு ரிஷபாவனி துர் ராஜான்ய வம்ச ததா தஹதான்னன பவர்ய வீர்ய கோவிந்த கோத்விஜ சுரார்த்தி ஹராவதாரா யோகேஸ்வர அகிலோ அகில குரு பகவான் நமஸ்தே. ரொம்ப அழகான பிரேயர்ஸ். நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. எஸ் மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண சக விஷ்ணு ரிஷபாவனி திருக் ராஜன்ய வம்ச தகனான பவர்க வீர்ய கோவிந்த கோத்விஜ சுராதி அராவதார யோகேஸ்வர அகில குரு பகவன் நமஸ்தே. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அர்ஜுனனின் நண்பரே கிருஷ்ணா, விஷ்ணு வம்சத்தினரில் முதன்மையானவரே, இந்த பூமியின் மீது விளையும் தொல்லைகளுக்கு
மூல காரணமாக உள்ள அந்த அரசியல் கட்சிகளை அழிப்பவர் தாங்களே. உங்களுடைய வீரியம் ஒருபோதும் குறைவதில்லை. நீங்கள் ஆன்மீக உலகின் உரிமையாளர் ஆவீர். மேலும் பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் பக்தர்களின் துன்பங்களை போக்குவதற்காகவே நீங்கள் அவதரிக்கிறீர்கள். எல்லா யோக சக்திகளையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். முழு பிரபஞ்சத்தின் குருவும் நீங்களே. நீங்கள்தான் சர்வ வல்லமை உடைய பகவான் ஆவீர். எனது பணிவான வணக்கங்களை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். பொருளுரை. பரம புருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய ஒரு சுருக்கம் இங்கு ஸ்ரீமதி குந்தி தேவியால் செய்யப்பட்டுள்ளது. சர்வ சக்தி படைத்தவரான பகவான் அவரது நித்தியமான ஆன்மீக உலகில் சுரபி பசுக்களை மேய்ப்பதில் ஈடுபட்டிருக்கிறார். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சுமிகளால் அவர் சேவிக்கப்படுகிறார். நிர்வாக பொறுப்பை நன்கு நடத்துவதற்கு பதிலாக தொல்லைகளை விளைவிப்பவர்களான அரசியல் தலைவர்களையும் அரசர்களையும் கொன்று பக்தர்களை காப்பதற்காகவே பகவான் பௌதிக உலகில் அவதரிக்கிறார். பகவான் அவரது எண்ணில் அடங்காத சக்திகளினால் படைத்து காத்து அழிக்கிறார் என்ற போதிலும் அவரது சக்தி குறைந்து விடாமல் எப்பொழுதும் முழு ஆற்றலுடனேயே விளங்குகிறார். பசுக்களும் பிராமணர்களும் பக்தர்களும் ஜீவராசிகளின் பொது நன்மையில் மிகவும் முக்கியமான பங்கை வகிப்பவர்கள் என்பதால் இவர்கள் பகவானின் விசேஷ கவனத்திற்குரியவர்களாக உள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. The final prayer, wonderful prayer. நாம் இது பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் அந்த ஸ்லோகத்தோடய நாம் இதை ஒப்பிடலாம். இந்த இடத்துல குந்தி தாயார் அதாவது பகவானுடைய புகழாரங்களை பாடுறாங்க. அவருடைய சர்வ வல்லமை புரிந்த நிலையுமே இந்த இடத்துல அவங்க உணர்ந்தறிந்து எடுத்துரைக்கிறாங்க. பகவான் பசுக்கள், பக்தர்கள் இல்லையா, மேலும் பிராமணர்கள், இவங்க 3 பேரையுமே அவர் எப்பவுமே ரட்சிக்கணும்னு நினைக்கக்கூடியவர். இந்த பிரபஞ்சத்தையே அவர் தான் ரட்சிக்கிறார். ஆனா இவங்களுக்கு அதிகமான தேவைகள் அப்படின்னா என்ன தேவைகள்னாக்க, பகவானே எப்பவுமே நம்பி இருக்கக்கூடிய அவங்களுக்கு என்ன தொல்லைகள் வந்தாலுமே பகவான் அவங்களுக்கு காத்து ரட்சிக்கிறார். இதுதான் உண்மை. சோ அதனால பக்தனானால் பகவானுடைய கிருபை கண்டிப்பாக உண்டு. பக்தன் ஆவதற்கான காரணமே நம்முடைய நன்மைக்குத்தான், பகவானுடைய நன்மைக்கு கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப பகவானை நம்ம தொழுதா நமக்கு அப்பதான் அவர் கருணை புரிவாரா அப்படின்லாம் கொஸ்டின் கேட்கக்கூடாது. பகவான் எப்படி சூரிய பிரகாசம் எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கோ அது போல அவருடைய அருள் எல்லா இடத்துலயுமே உண்டு. ஆனா யார் அவருடைய அந்த சூரியன் அருகில போயிட்டு நேரடியா நிக்கிறாங்களோ அவருக்கு டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா அருள் என்பது இல்லையா. சோ அது போன்றதுதான் பக்தர் மீது இருக்கக்கூடிய அந்த கருணை எப்பவுமே நேரடி கண்காணிப்பு உண்டு. சோ இந்த இதுல நம்ம படிக்கும்பொழுது அவர் என்ன பண்றார், கோலோகத்துல சுரபி பசுக்களை மேய்க்கிறார் இல்லையா. அங்கே ஆயிரக்கணக்கான லட்சுமிகளால் அவருக்கு பணிவிடை செய்யப்படுகிறது. இது நம்ம பிரம்ம சமீதால வருது இல்லையா. இது இந்த கான்டெக்ட் படிக்கிறோம் இல்லையா. நம்ம சுரபி பசு கோலோக நாமினி அந்த இது படிக்கிறோம். அந்த இதுல வருது இல்லையா. ஒன் ஆஃப் த ஸ்லோகால இது வருது. சுரபி பசுக்களை மேய்க்கிறது. அடுத்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சுமிகளால் அவர் பணிவிடை அவர் அவருக்கு பணிவிடை செய்யறாங்க இல்லையா. அவர் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார், அழிக்கிறார் இல்லையா, ரட்சிக்கிறார் எல்லாமே. ஆனா அவருடைய ஆற்றல்ல எந்த மாற்றமும் கிடையாது. அதுவும் ஆற்றல் அதாவது அளவிட முடியாத ஆற்றல் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அப்படிப்பட்ட பகவான இந்த இடத்துல குந்தி தாயார் பிரார்த்திக்கிறாங்க. அப்படிங்கிறதோட இந்த குந்தி தாயாருடைய பிரேயர்ஸ் இன்றைக்கு நிறைவடைகிறது. வாஞ்ச கல்பத ஆரூபியஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரியார்